இல்ல மாதாஜி, எனக்கு எப்படி இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்றதுக்கு இஷ்டம் இல்ல. நான் சாஸ்திரத்தை ஏன் படிக்கலன்னு மீனாட்சி மாதாஜி திங்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வரும். வை ஷுட் ஐ? ஏன்னா ஐ டோன்ட் வாண்ட் டு ரீட், ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்டடி, ஐ எம் லேசி. இது மாதிரி ஏதாவது ஆன்சர் வரும். இல்ல ஐ டோன்ட் நோ டு ஸ்டடி. டோன்ட் நோனா கேளுங்க, உங்களை சொல்ல ஜென்ரலா. இல்ல எனக்கு சான்ஸ் கிடைக்கலன்னா விஷ், ஐயோ எனக்கு சான்ஸ் கிடைக்கலையே, தென் யூ வில் கெட். இப்போ நீங்க ஆசைப்பட்டதால தான் இந்த கிளாஸ்ல உட்காந்துருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா மேம். ஹவுஸ் யூர் ஹெல்த் மேம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே கிருஷ்ணா மேம் தானிஷ் மேம், ஹவுஸ் யூர் ஹெல்த்? பரவாயில்லம்மா. நேத்து ஃபுல்லா தூங்கி நேத்து ஆக்சுவலி உங்களுக்கு கிளாஸ் 5 o'clock இருக்கிறதே நான் சொல்லவே இல்லை. நான் தான் 5 o'clock போனேன் எழுந்த பிறகு. பார்த்தா யாரையும் வரல. இட் இஸ் மை மிஸ்டேக் ஒன்லி. மோகன்தாஸ் பிரபுஜி ஏதோ அவருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சு போட்டிருப்பான்னு நினைச்சிட்டேன் நான். ஐ ஷுட் ஹவ் இன்டிமேட்டட். ஓகே ஓகே. இந்த அதனால வாரம் நான் எடுக்கல ஆக்சுவலி. ஐ தாட் யூ ஆர் கோயிங் டு டேக்ன்றதால தான் யூ டோல் நோ மண்டே டியூஸ்டே, நோ ப்ராப்ளம். சோ இன்னைக்கு அப்போ நீங்க எடுக்கிறீங்களா? ஏன்னா மண்டே டியூஸ்டே எடுக்கல. யூ வாண்ட் டு டேக் டுடே, யூ டேக் யுவர் ரெகுலர் கிளாஸ். ஐ டேக் ஆன் ஃப்ரைடே ஆல்சோ தென். நீங்க எடுக்கிறத எடுங்க, நோ இஷ்யூஸ். எனக்கு ஃப்ரைடே எனக்கு ஈவினிங் வந்து ஐ ஹேவ் கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கு. ஸோ ஓகே, நோ ப்ராப்ளம். கிருஷ்ணா புக் ரீடிங் 5 o'clock ஃப்ரைடே. தேர்ஸ்டே வந்து பிரபு நாமனிஷ்ட பிரபுவோட கிளாஸ் இருக்கு இல்லையா? ஓகே தென் ஐ நோ ப்ராப்ளம். ஐ டேக் த கிளாஸ் டுடே. ஹரே கிருஷ்ணா. எடுத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் வந்து லீவ் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நமஸ்காரம். நமஸ்காரம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யமுனா தீராவனச்சாரி. யமுனா தீராவனச்சாரி. யமுனா தீராவனச்சாரி. யமுனா தீராவனச்சாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
Rama Rama Hare Hare Rama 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 Hare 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 Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna Hare Krishna Hare Krishna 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 Hare Krishna Hare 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 Rama Rama Hare Hare Rama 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 Hare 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 Krishna எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Mataji, ஓம் pranam நமோ Mataji. Hare பிரணாம் Krishna Hare பிரணாம். Krishna Mataji. ஹரே மாதாஜி, கிருஷ்ணா. அப்ப Hare ஈவினிங் Krishna பக்தி வைபவ் கிளாஸ் Mataji கிடையாதா மாதாஜி? இல்ல மாதாஜி, Bhagavatam ஆக்சுவலி நேத்து சொல்லியிருக்கணும். எனக்கு முந்தினத்துல இருந்து ஃபீவர் அதெல்லாம் இருந்ததுனால நேத்து காலையிலயும் மருந்து போட்டதுனால நல்லா தூங்கி போயிட்டேன் நானு. ஸோ ஓகே மோகன்தாஸ் மோகன்தாஸ் பிரபுஜிக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். ஆனா நான் என்னோட டியூட்டி அதை அவங்களுக்கு சொல்லியிருக்கணும் அவருக்கு. ஸோ ஓகே சொல்லல. மாதாஜி. நேத்து இருந்த அந்த பக்தி சாஸ்திரி வந்து மாதாஜி நாளைக்கு இன்னைக்கு வேணும்னு கேட்டதுனால சரி ஓகே. மண்டே எனக்கு சமயம் ஆயிடுச்சு. அந்த மீட்டிங்கு 7 மணி வரலையும் என்னால கிளாஸ்க்கு வர முடியாம போயிடுது. ப்ளஸ் உடம்பும் சரியில்லாம இருந்தது. ஸோ அதனால முடியல. ஸோ இன்னைக்கு நான் கிளாஸ் வந்து மாதாஜி கொடுத்ததுனால நான் இட்ஸ் ஃபைன். நம்ம அடுத்த வாரம் பண்ணிக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லைன்னா வேற எப்பயாவது எனக்கு நான் அடிஷ்னல் கிளாஸ் எடுத்து உங்களுக்கு பண்றேன் நான். அந்த மாதிரி தான் பண்ணுறேன். ஓகே, லெட் அஸ் see எப்படி பண்ணலான்ட்டு. உடம்ப பாத்துக்கோங்க மாதாஜி, உடம்பு தான் முதல்ல முக்கியம். ப்ளீஸ் டேக் கேர் ஆஃப் யுவர் ஹெல்த் மாதாஜி. தட் இஸ் ஃபைன். என்ன எங்க பிரபுக்கு கோல்டு எல்லாமே இருந்தது. ஒரு வாரமா அவரு அவஸ்தைப்பட்டு இருக்கார். ஸோ இந்த ஒரு வாரமே நான் அனுபவம் இருந்ததே ஜாஸ்தி. இல்ல பக்கத்துலயே இருந்தாக்க எல்லாருக்குமே வரும் இல்லையா? மாதாஜி பனி மாதாஜி பனி எக்கச்சக்கமும் பனி. ஆமா ஆமா, கரெக்ட் தான். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ Om Namo பகவதே Bhagavate வாசுதேவாய. Vasudevaya ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் Om நமோ Namo பகவதே Bhagavate வாசுதேவாய. Vasudevaya ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் Om நமோ Namo பகவதே Bhagavate வாசுதேவாய. Vasudevaya நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் Narayana நமஸ்கிருத்யா Namaskritya நரம் செய்வ நரோத்தமம் நரம் Naram சைவ Chaiva நரோத்தமம் Narottamam தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் Devim சரஸ்வதிம் Saraswatim வியாசம் Vyasam ததோ ஜயாம் உதீரயேத். ததோ Tato ஜெயம் Jayam உதிரயேத். Udirayet நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு Nashtaprayesu அபத்ரேஷு Abhatreshu நித்யம் பாகவத சேவையாம் Nityam நித்யம் Bhagavata Sevayam சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய Bhagavadya உத்தம Uttama ஸ்லோகே Shloke பக்தே பவதே நைஸ்திகே. பக்தேர் Bhakti பவதி Bhavati நைஸ்திகி. Naistiki நம்ம ரீடிங் ஃப்ரம் பாகவதம். இன்னைக்கு இந்த சாப்டர் 18 மாதாஜி 18 17 17 17 படிக்கல. ஓகே. இன்னும் 2 இங்க சொல்லணும். திரவிய தேச கால வய ஸ்ரத்தாத்விக விவிதோக்தேஷோ பசிதை சர்வைரவிக்ர துபிர் ஏதோபதேஷதம் ஏஷம் சத கிருத்வ யாஜ. எஸ் பிரேம மாதாஜி வாசி. எது மாதாஜி 17. 17 17 திரவிய தோஷ கால வயா ஷர்த்தர்விக விவேதோத்மதோஷோ பசிதை சர்வைர் அபிக்ர துபிர் யதோபதேசம் சத கிருத்வ யாஜ. திரவிய யஜ்ஞத்திற்கு தேவையான பொருட்கள். தேச குறிப்பிட்ட இடம், புனித இடம் அல்லது கோவில். கால வசந்த காலம் போன்ற குறிப்பிட்ட காலம். வயது குறிப்பாக இளமை. ஸ்ரத்தா ரஜோ தமோ குணம் தவிர்த்து சத்தோ குணத்தில் நம்பிக்கை வைத்தல். ருத்விக் புரோகிதர்கள். விவித உத்தேச பல்வேறு நோக்கங்களுக்காக பல்வேறு தேவர்களை வழிபடல். உபசிதை வேள்விச் சடங்குகள். யதா உபதேசம் உபதேசத்திற்கேற்ப.
ஷத கிருத்வ 100 முறை இயாஜ அவர் வழிபட்டார். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பகவான் ரிஷபதேவர் எல்லா வகையான வேள்விகளையும் வேத இலக்கியங்களின் நெறிமுறைகளுக்கு ஏற்ப 100 தடவைகள் செய்தார். இவ்வாறு அவர் பகவானின் விஷ்ணுவை எல்லா வழிகளிலும் வழிபட்டார். எல்லா சடங்குகளும் முதல் தரமான பொருட்களினால் வளப்படுத்தப்பட்டன. இவை அனைத்தும் நம்பிக்கையும் இளமையும் கொண்ட புரோகிதர்களால் புனித இடங்களில் பொருத்தமான நல்ல நேரத்தில் நடத்தப்பட்டன. இவ்வாறு பகவான் விஷ்ணு வழிபடப்பட்டு பிரசாதம் அனைத்து தேவர்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டன. இவ்வாறு சடங்குகளும் விழாக்களும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டன. பொருளுரை கௌமார ஆசரேத் பிரக்ஞோ தர்மான் பகவான் இக பாகவதம் 7.6.1 கூறப்பட்டிருக்கிறது. இளைஞர்களால், அதிலும் குறிப்பாக சிறுவயது சிறுவர்களினால் ஒரு சடங்கு வெற்றியடையும் பொருட்டு செய்யப்பட வேண்டும். வேத கால சாரத்தில் குறிப்பாக பக்தி தொண்டில் குழந்தை பருவத்திலிருந்தே பயிற்சி பெற வேண்டும். இவ்வழியே ஒருவன் தன் வாழ்க்கையில் நிலை பெற முடியும். ஓர் வைணவர் தேவர்களுக்கு அவமரியாதை செய்வதில்லை. அதற்காக ஒவ்வொரு தேவரையும் பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்ள அவள் முட்டாளும் அல்ல. பரமபுருஷ பகவானே தேவர்கள் இது ஏற்கனவே படிச்சாச்சு இல்ல மாதாஜி? படிச்சோமா? சரி, பரவாயில்ல. ஆக பரமபுருஷ பகவானே தேவர்கள் அனைவருக்கும் தலைவராவார். ஆகையினால் தேவர்கள் அனைவரும் அவருக்கு தொண்டர்களாவர். வைணவன் தேவர்கள் பரமபுருஷ பகவானின் தொண்டர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களை நேரடியாக வணங்குகிறான். பிரம்ம சம்ஹிதையிலும் முக்கிய தேவர்களான சிவன், பிரம்மன், பகவான் கிருஷ்ணரின் விரிவுகள் மற்றும் அவதாரங்களை மகாவிஷ்ணு, கர்ப்போதய கசாயி போன்ற தத்துவங்களின் போன்ற அனைவரும் கோவிந்தம் ஆதி புருஷம் தம்மகாம் பஜாமி என்னும் வார்த்தைகளினால் கோவிந்தனை வழிபடுகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு வைஷ்ணவர் கோவிந்தனோடு தொடர்புபடுத்திய வானவர்களை வணங்குகிறான். மற்றபடி அவர்களை தனியே வழிபடுவதில்லை. முதற் கடவுளான வானவர் சுதந்திரம் பெற்றவர்கள் என்ற கருதுவதற்கு வைணவர்கள் ஒருவரும் முட்டாள்கள் இல்லை. இது சைத்தன்ய சரிதாமிர்தத்திலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏகலே ஈஸ்வர கிருஷ்ண ஆரசப பிரத்ய பரமநாயகர் கிருஷ்ணரே ஆவார். பிறர் அனைத்தும் அவர் தம் தொண்டர்களே ஆவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. பகவத்தர்ஷபேன பரிரஷ்யமான ஏதஸ்மின் வர்ஷே ந கஷ்சன புருஷோ வாஞ்சதி அவித்யமானம் இவாத்மனோ அன்யஸ்மாத் கதாஞ்சன கிம்பி கர்ஷிஷித் அவேஷதே பர்த்ரி அனுஷ்வனம் விஜ்ரும் வித ஸ்னேஹாதி திஷயம் அந்தரேன. எஸ் புஷ்பமாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவதர்ஷபேன பரிரஷயமான ஏதஸ்மின் வர்ஷேன கஸ்ஸன் புருஷோ வாஞ்சதி அவித்யமானம் இவாத்மனோ அன்யஸ்மாத் கதாஞ்சன கிம்பி கர்ஷிஷித் அவேட்சதே பர்த்தரி அனுஷ்ரவணம் விஜ்ரும்பித ஸ்னேகாதிசயம் அந்தரேன. பகவதா முழுமுதற் கடவுளினால், ரிஷபனே மன்னர் ரிஷபர், பரிரட்சயமானே பாதுகாக்கப்பட்டு, ஏதஸ்மின் இதன் மீது, வர்ஷே உலகம், ந இல்லை, கஸ்தன எவரேனும், புருஷ ஒரு சாதாரண மனிதன், வாஞ்சதி விரும்புகிறான், அவித்தியமானம் உண்மையில் வெளிப்படுவது இல்லை, இவ போன்று, ஆத்மன அவர்க்குரிய,
அன யஸ்மாத் யாரேனும் ஒருவரிடமிருந்து கதஞ்சன ஏதேனும் வழியினால் கிம்பி எதுவும் கர்ஹிசித் எந்த நேரத்திலும் அவேட்சதே காண்பதில் கவனம் கொள்ளுதல் பர்த்தரி தலைவருக்கு அனுசவனம் எப்போதும் பிஸ்ரும்பித விரிதல் ஸ்நேக அதிசயம் மிகுந்த பாசத்துடன் அந்தோன ஒருவனது தன் உணர்வினுள். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: கொள்ளிவாய் பிசாசு அல்லது ஆகாய தாமரை போன்றவற்றை சொந்தம் கொள்ள எவரும் விரும்புவது இல்லை. ஏனெனில் இவை எல்லாம் உண்மை இல்லை. பரத கண்டத்தை பகவான் ரிஷபதேவர் ஆண்ட பொழுது ஒரு சாதாரண மனிதன் எதையும் எக்காலத்திலும் எந்த வழியிலும் கேட்க விரும்பியது இல்லை. கொள்ளிவாய் பிசாசினை எவரும் எப்போதும் கேட்பதில்லை. அதாவது அனைவரும் அனைத்தையும் பெற்றிருந்ததினால் முழு திருப்தி அடைந்திருந்தனர். ஆதலினால் அவர்கள் எதையும் கேட்டு பெறும் நிலையில் இல்லை எனலாம். மக்கள் அனைவரும் மன்னர் மீது தங்கள் உயிரையே வைத்திருந்தனர். மேலும் இப்பாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போனதினால் அவர்கள் எதையும் மன்னரிடம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மக்கள் அனைவரும் மன்னர் மீது தங்கள் உயிரையே வைத்திருந்தனர். மேலும் இப்பாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போனதினால் அவர்கள் எதையும் மன்னனிடம் கேட்க விரும்பியது இல்லை. பொருளுரை: வங்காளிகள் கோடா டிம்ப என்பர். இதன் பொருள் குதிரை முட்டை என்பதாகும். குதிரை முட்டை இடுவது இல்லை. ஆகையினால் கோடா டம்ப என்பதற்கு எந்த அர்த்தமும் உண்மையில் இல்லை. சமஸ்கிருதத்தில் கார் புஷ்ப என்றொரு சொல் உண்டு. இதற்கு ஆகாய தாமரை என்று பொருள். ஆகாயத்தில் தாமரை மலர்வது இல்லை. ஆகையினால் க புஷ்ப அல்லது கோடா டிம்ப என்பவற்றை பெறுவதில் மக்கள் விருப்பம் கொள்வது இல்லை. மகாராஜா ரிஷபதேவரின் ஆட்சியில் மக்கள் அனைத்து நலன்களும் வாய்க்க பெற்று இருந்தனர். அதனால் அவர்கள் எதையும் கேட்டு பெற தேவையற்றவர்களாக இருந்தனர். மன்னர் ரிஷபதேவரின் நல்லாட்சி காரணமாக அவர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நிரம்ப பெற்றிருந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் அனைவரும் முழு திருப்தி அடைந்திருந்த காரணத்தினால் அவர்கள் எதையும் விரும்புவது இல்லை. இதுவே ஒரு நல்ல அரசாங்கத்தின் இயல்பாகும். மோசமான ஆட்சியில் மக்கள் அவதியுறும் பொழுது அந்த ஆட்சி கண்டிக்கப்பட வேண்டும். அன்றைய ஜனநாயக யுகத்தில் எவ்வாறு தம் குடிமக்கள் அனைவருக்கும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அளித்து திருப்தியுடன் வைத்திருந்தார் என்பதற்கான சான்று இருக்கிறது. இவ்வாறு அனைவரும் முழுமுதற் கடவுளான மகாராஜா ரிஷபதேவரின் ஆட்சியில் மிக்க மகிழ்ச்சியுடன் இருந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சாந்தி மாதாஜி அடுத்து வாசிங்க. சா கதாச்சித் அடமானோ பகவான் ரிஷபோ பிரம்மாவர்த்த கதோ பிரம்மரிஷி பிரவர சபாயாம் பிரஜானாம் நிஷாமயந்தீனாம் ஆத்மஜான் அவஹிதான்மனஹ பிரஹஸ்ரய பிராணய பரசூயந்திரீதான் அபி உபசிஷ்யயன்ன இதி ஹோவாச. எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ச கதாசித் அடமானோ பகவான் ருஷபோ பிரம்மாவர்த்த கதோ பிரம்மர்ஷி பிரவர சபாயாம் பிரஜானாம் நிஷாயமண்டீனாம் ஆத்மஜான் அவஹிதாத்மனஹ பிரஸ்ரய பிரணய பரசூயந்திரிதான் அபி உபசிஷன்யன் இதி ஹோவாச. ச அவர் கதாச்சித் ஒருமுறை அடமான பயணம் செய்த பொழுது பகவான் முழுமுதற் கடவுள் ருஷப பகவான் ரிஷபர் பிரம்மாவர்த்த கதக பிரம்மாவர்த்தம் என்னும் இடத்தினை அடைந்த பொழுது, இந்த இடம் சிலர் பர்மா என்றும் சிலர் உத்தரப்பிரதேசத்திலுள்ள கான்பூர் அருகிலுள்ளது என்றும் கூறுகின்றனர். பிரம்ம ருஷி பிரவர சபாயாம் முதல் தர அந்தணர்களின் கூட்டம் ஒன்றில் பிரஜானாம் மக்கள் நிஷாமயந்தீனாம் கேட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆத்மஜான் அவரது புதல்வர்கள் அவஹித ஆத்மனக கவனமாக பிரஷ்ய நன்னடத்தையின்
பிரணய பக்தியின் பர ஓர் நிறைவினால் சூயந்திரிதான் நன்கு கட்டுப்படுத்தப்பட்டு அபி இருந்த போதிலும் உபசிஷயன் உபதேசித்து இதி இவ்வாறு ஹ உறுதியான உவாச்ச கூறினார். மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. ஒருமுறை பகவான் ரிஷபதேவர் பிரம்மாவர்தம் என்னும் இடத்திற்கு சென்றார். அங்கே கற்றறிந்த அந்தணர்களின் கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. மேலும் மன்னரின் அனைத்து புதல்வர்களும் அந்தணர்களின் உபதேசங்களை மிகவும் ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். மக்கள் நிறைந்த அந்த கூட்டத்தில் ரிஷபதேவர் தமது மைந்தர்களுக்கு அவர்கள் ஏற்கனவே நன்னடத்தையும் பக்தியும் நற்குணமும் உடையவர்களாக இருந்த போதிலும் நல்லுரைகளை உபதேசித்தார். எதிர்காலத்தில் அவர்கள் இவ்வுலகினை நல்ல முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் என கருதியே அவர் பின்வருமாறு கூறினார். பொருளுரை. பகவான் ரிஷபதேவர் தன் மைந்தர்களுக்கு அளித்த உபதேசமானது முற்றிலும் துன்பமே நிறைந்த இந்த உலகில் அமைதியுடன் வாழ விரும்பும் ஒருவனுக்கு மதிப்பு மிக்கவையாகும். அடுத்து வரும் அத்தியாயத்தில் பகவான் ரிஷபதேவர் தன் மைந்தர்களுக்கு இம்மதிப்பு மிக்க உபதேசங்களை முறையே அருள்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 4ஆம் அத்தியாயமான முழுமுதற் கடவுளான ரிஷபதேவரின் குணநலன்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धो जगत्पथे गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभान् सुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनि नामिने. नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ஓகே, ஸோ நாம அது எந்த புக்ல மாதாஜி? நானும் தேடி பார்க்குறேன். இல்ல, ஐ திங்க் பத்மா மாதாஜி, அப்புறமா நீங்க பிரேமா மாதாஜிக்கு சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு தெரியும் இல்லையா? திரவிய தேச கால வய சத்தர்த்த விக விவிதோத்தேசோபசிதை சர்வைர் அபி கிரதுபிர் யதோபதேசம் சதா கிருத்வ இயாஜ. பகவான் ரிஷபதேவர் எல்லா வகையான வேள்விகளையும் வேத இலக்கியங்கள் நெறிமுறைகளுக்கேற்ப 100 தடவைகள் செய்தார். ஸோ யக்னங்களை யக்னேஸ்வரருக்காக அவர் வளர்த்தார் அப்படிங்கிறது ரொம்ப அழகா இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு அவர் பகவான் விஷ்ணுவை எல்லா வழிகளிலுமே வழிபட்டார் இல்லையா? யக்னம், தானம், தவம் இந்த 3மே ஒருவருடைய இருப்பை தூய்மை செய்ய வளருது. ஸோ அதுல இவர் யக்னங்களை 100 யக்னங்களை வளர்த்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எல்லா சடங்குகளும் முதல் தரமான பொருட்களால் வளர்க்கப்பட்டன. அப்படின்னா அந்த யக்னங்கள் எவ்வாறு வளர்க்கணுன்றதையும் முன்னாடி கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த பொருட்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், தூய்மையா இருக்கணும் இல்லையா? நம்ம கடையில போயிட்டு நம்ம ஹோமத்துக்கு வாங்கிட்டு வரோம் இல்லையா? அதை நம்ம பார்த்து வாங்கணும். ஸோ இந்த இதுல இருந்து நமக்கு அது படிப்பினை. ஸோ ஒரு புஷ்பத்தை நம்ம யக்னத்துல போடுறதுனாலும் அந்த புஷ்பம் ஏதோ நம்ம பேரளவுல யக்னம் வளர்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு இதை பாவத்தை நம்ம கொண்டு வரணும் இல்லையா? நாம எப்படி ஃப்ரெஷ்ஷா இருந்தா தான் உணவு சாப்பிடுவோம் இல்லையா? நம்ம எதுவுமே நல்லா இருந்தா தான் நம்ம செய்து கொள்வோம். இப்போ உடை கூட நல்லா இருந்தா தான் நம்ம உடுத்தி கொள்ள முடியும். அதே கந்தலா இருக்கக்கூடிய உடையை நம்ம உடுத்திக்குவோமா?
கிடையாது இல்லையா? அது போல ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமே நம்ம எந்த நிலையில இருந்து அதை ஏத்துக்குவோமோ இல்லையா, சாதாரண மனிதனாகிய நாம் இல்லையா, நமக்குன்னு இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே வந்து பௌதீக நிலையில இருந்துட்டோம் இல்லையா, ஆன்மீகத்தை வந்து கொஞ்சமா புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த ஒரு தகுதியில இருக்கக்கூடிய நமக்கே வந்து அனைத்து விஷயங்களுமே முதல் தரமா இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்புகள் உண்டு. இந்த பிரபஞ்சத்தையே ஆளக்கூடிய அந்த எம்பெருமானுக்கு நாம் ஆற்றும் பொழுது இன்னும் எத்தனை தடவை நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு ஜாக்கிரதை வந்து நம்ம கிட்ட இருக்கணும். அப்படின்னா அலர்ட்னஸ் இல்லையா, நம்ம மனசுல இருக்கணும். எஸ், இது நம்ம செய்யணும் அந்த பயபக்தியோட இல்லையா, அன்போட இல்லையா, அந்த அந்த ரெண்டு தட் இஸ் லவ் அண்ட் டிவோஷன், இந்த ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நம்ம அந்த லவ் அண்ட் டிவோஷன் அப்படின்னா அன்பு மற்றும் வந்து பக்தி, இந்த ரெண்டு பதங்களையுமே நம்ம மனசுல ஆழமாக நம்ம பதித்து வைத்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி நாம பகவானுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறு காரியம் எதுவா இருந்தாலுமே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அந்த ஒரு பக்குவத்திற்கு நம்ம வளர்ப்போம். ஸோ எப்போ அந்த ஜாக்கிரதை, இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கறதுல இருந்து இல்லையா, அந்த குழந்தைய வந்து அந்த டைப்பர் மாத்துறதுல இருந்து, எப்படி ஒருத்தர் இல்ல 2 பேர் 3 பேர் கூட வந்து அந்த குழந்தைக்கு வந்து பாதுகாக்கிறாங்க இல்லையா? ஸோ ஏன் அதை பார்க்கறாங்க? அந்த குழந்தையால எதுவுமே செய்து கொள்ள முடியாது இல்லையா அப்படின்னு நாம நினைச்சு என்ன பண்றோம், அந்த குழந்தைக்கு அனைத்தையுமே பார்த்து பார்த்து செய்யறோம். தட் இஸ் ஒன் பாயிண்ட். 2வது பாயிண்ட்ல வந்து அதுதான் முதன்மை ஸ்தானம் கூட, குழந்தை மீதில் இருக்கக்கூடிய அன்பு இல்லையா. குழந்தைய வந்து நம்ம என்ன பண்றோம், அப்படியே அதாவது அந்த குழந்தை இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரைக்கும் நம்ம வந்துடுறோம். அவ்வளவு அன்பை வந்து அந்த குழந்தை மேல பொழியணும் இல்லையா. வளர்ந்து வளர்ந்து வர வரைக்குமே வந்து பார்த்து பார்த்து ஒரு காலகட்டம் வரும்போது அந்த குழந்தை வந்து தன்னையே பார்த்துக்கும் இல்லையா. ஆனா அதாவது ஒரு முதிர்ந்த வயது வரும்பொழுது, மிடில் ஏஜ்ல வரும்பொழுது அப்ப யாருமே பார்த்து பார்த்து செய்யறது கிடையாது இல்லையா. ஆனா அந்த ஸ்கூலுக்கு போறது, ட்ரெஸ் போடுறது, பேக் ரெடி பண்றது, ஹோம்ஒர்க் எழுத வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்து பார்த்து தான் நம்ம செய்யறோம் இல்லையா. அந்த இடத்துல என்ன இருக்கு, அன்பு இருக்கு இல்லையா. அதை நம்ம ஆற்றக்கூடிய அந்த செயல்ல என்ன இருக்கு, ஆக்சுவலி நம்ம வந்து அந்த குழந்தைக்கு எல்லாமே வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் இருந்து செய்யறோம். ஆனா இதையே வந்து நாம இந்த பாவத்துல வந்து சிறிதளவு நம்ம வந்து என்ன பண்ணணும், டிஃபரெண்டா எடுத்துட்டு போகணும் பகவான்கிட்ட. அன்பு என்பது காமன் தான் இல்லையா. இங்கே பௌதிக தளத்துல இருக்கக்கூடிய அன்பு பகவான்கிட்ட வந்து ஆன்மீக தளத்துல இருக்கக்கூடிய ஒன்று. இது இந்த காலகட்டங்கள்ல வந்து நாம எத்தனை ஆண்டு காலம் நாம வாழ்ந்திருக்கிறோமோ அத்தனை ஆண்டு காலம் மட்டும்தான் இந்த உறவுகள் என்பது நமக்கு. ஆனா பகவானோட இருக்கக்கூடிய உறவு வந்து நித்தியமானது. இதெல்லாம் நம்ம அலசி ஆராயணும். அப்பதான் நம்ம வந்து ஏன் பக்தி பண்ணணும், எப்படி பக்தி பண்ணணும்ன்றது எல்லாமே சொல்றதுக்கான ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமே நமக்கு வரும். ஓகே, சோ இவ்வாறு நம்ம அலசி ஆராயும் போது, சோ இங்க வந்து குழந்தை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்றோம் இல்லையா, அதாவது பாதுகாக்கிறோம். குழந்தைக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், அதனால பாதுகாக்கிறோம். அதனால ஒவ்வொரு விஷயமே வந்து நம்ம பார்த்து பார்த்து செய்து குழந்தைக்கு நல்ல வழியில வந்து எடுத்துட்டு போகிறதுக்காக செய்யறோம். ஆனா இந்த இடத்துல எப்படின்னா, பகவானுக்கு நம்ம வந்து அன்பு கொண்டு செய்யும் பொழுது பகவான் நம்மள வந்து என்ன பண்றார், போஷிக்கிறார், நம்மள வந்து அவர் வந்து பாதுகாக்கிறார் இல்லையா. அவர் எல்லாருமே பாதுகாத்துட்டு தான் இருக்காரு, அது இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா அந்த அதிக அக்கறை என்பது பக்தர்கள் மீது உண்டு. ஏன்னா அவரையே நம்பி நம்ம சரணாகதி அடைந்து இருக்கிறதுனால பகவான் என்ன பண்றார், நம்மள வந்து அவருமே அதே நிலையில வந்து நம்மள வந்து ரட்சிக்கின்றார். சோ அப்ப நாம என்ன பண்றோம், பார்த்து பார்த்து இதை வந்து நம்ம கோயில்ல சேவை பண்ணும்பொழுது இந்த உணர்வுகள் நிறையவே வரும். ஸோ யாருக்கெல்லாம் அந்த பிராப்தம் கிடைச்சிருக்கோ இல்லையா, ஒண்ணு பூ சேவை, இல்லைன்னா ஒண்ணு வந்து பிரசாதம் சேவை, எந்த ஒரு சேவையிலுமே நம்ம போகும்பொழுது அந்த இடத்துல அதாவது காய்கறிகள் வந்து 1க்கு 4 வாட்டி அலசும். வீட்டுல கூட அவ்வளவு அலசுறமான்னு தெரியாது, இது உண்டு இல்லையா. அடுத்து வந்து வீட்லயுமே நம்ம அப்படிதான் பண்ணணும் இல்லையா. ஆனா அந்த அலர்ட்னஸ் வந்து இருக்கிறது இறைவனுக்கு பண்ணும்பொழுது அது வந்து நம்ம பார்த்து பார்த்து செய்யணும்ன்ற அலர்ட் வந்து கோயில்ல செய்யும் பொழுதுதான் வரும். முதல்ல ஆரம்பிக்கிறது அங்கதான். ஸோ வீட்லயுமே நம்ம இறைவனை காட்டும் போது நம்ம எல்லாம் காமனா என்ன பண்றோமோ அங்கிருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா அந்த உத்வேகம் என்பது நம்ம ஆலயத்தில் போய் சேவை பண்ணும் பொழுது, பக்தர்கள் கூட்டத்தோடு இணைந்து இருக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம கத்துக்க ஆரம்பிப்போம். ஸோ 4 வாட்டி அலசி அதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி, ஸோ நீர் இல்லாம இருக்கணுமா, நீர் இருக்கணுமா, இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வோம். அதை வந்து எந்த சைஸுக்கு கட் பண்ணணும், எப்படி பண்ணா அது குக்கிங் கரெக்டா வரும், இதெல்லாம் பதமா பார்த்து நம்ம
கோயில்ல வந்து நம்ம கண்டிப்பா செய்யறோம் இல்லையா? அது போலதான் இதே ஒரு மாலையை தொடுக்கிறோம்னாக்கா அந்த காம்பினேஷன் இல்லையா? இந்த பூ எத்தனை 4 லேயர் போடணுமா இல்ல 5 லேயர் போடணுமா, எவ்வளவு பூ இருக்கு இந்த இடத்துல, இந்த பூக்கேத்த மாதிரி இதை வந்து இந்த 2-3 மாலை வருமா, இவ்வளவு போட்டா அப்படின்லாம் வந்து தாட் ப்ராசஸ்ல எடுத்துட்டு வந்து தான் அந்த புஷ்பத்தையே தொடுக்க ஆரம்பிப்போம். அதே வீட்டுல அப்படி நினைக்க மாட்டோம். எதையோ ஒரு ஃப்ளவரை போட்டு நம்ம கோத்து இல்ல வந்து கட்டி போட்டுருவோம் நம்ம இல்லையா? ஆனா அந்த டெடிகேஷன் என்பது நம்ம எங்க இருந்து கத்துக்கிறோம்? இறைவனுக்கு ஆற்றும் பொழுதுதான். அதே டெடிகேஷனை தான் எங்க எடுத்துட்டு வரோம்? வீட்டுக்கும் நம்ம எடுத்துட்டு வரோம் இல்லையா? இறைவன் தொண்டு ஆற்றும் பொழுது நம்முடைய செயல்கள்ல வந்து நாம பக்குவத்தை பெறுகின்றோம். அதே போலதான் யக்ஞங்களை வளர்க்கும் பொழுது கூட அந்த யக்ஞத்துல போடக்கூடிய சமிதைகள் இல்லையா, அடுத்து வந்து அந்த அவிர்வாகம் எல்லா வஸ்துக்களுமே வந்து புஷ்பம் பழம் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஓகே, ஐயோ நல்ல பழத்தை போடுறோமா, இருக்கட்டுமே வீட்டுல இருக்கிற பழத்தை எடுத்து போட்டுடலாமே இல்லையா? நமக்கு அந்த அந்த என்னது இது வேஸ்ட் ஆயிடக்கூடாது அப்படின்னா, யக்ஞம் வந்து வேஸ்ட் ஆயறதுக்காக நம்ம பண்றது கிடையாது. இது நீங்க கோயில்ல சில இடங்கள்ல நம்ம போகும்பொழுது அவங்க அடுக்கடுக்கா வந்து யக்ஞங்களை வந்து அதாவது அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாங்கனாக்கா என்ன இருக்குதோ அதை வச்சுட்டு பண்ணிடுவாங்க. நீங்க அதை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம் இல்லையா? அது மிக மிக தவறான ஒரு செயல் ஆக்சுவலி. ஓகே, நாம என்ன ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு போனோமோ அதை வாங்கி கொடுத்து அதை வச்சு செய்ய வைக்கணும் நம்ம. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இது நம்ம ஃபுல்லா மெட்டீரியல் கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க எல்லாமே வந்து ப்ராப்ளம். ஒன்லி லேபர் கான்ட்ராக்ட் தான் கொடுக்கணும். எப்படி வீடு கட்டுறதுக்கு லேபர் கான்ட்ராக்ட் வச்சு கட்டினாதான் கடகால இருந்து அஸ்திவாரத்துல இருந்து மேல வரைக்கும் கடகா அதாவது வீடு வந்து குவாலிட்டியா வருமோ, அது போல வந்து நம்ம வந்து யக்ஞங்கள் பண்ணாலும் நீங்க உங்களுடைய புரோகித தட்சணை என்னன்னு சொல்லுங்க, அதை கொடுத்துடலாம். மிச்சம் எல்லாம் லிஸ்ட் எனக்கு கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கும் அந்த யக்ஞங்கள் செய்தனால வரக்கூடிய அதாவது அந்த செய்தினுடைய திருப்தி வந்து நமக்கு இருக்கும் இல்லையா? எல்லாமே ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு போய் கொடுத்தோம், பகவானுக்கு எல்லாம் வந்து செய்யறதுக்கான அந்த வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிற அந்த மன திருப்தி இருக்கு பாருங்க, தட் இஸ் திஸ், அதுதான் இறைவனுடைய ஆனந்தம். ஓகே, அதுவே வந்து கொஞ்சம் சிறிது ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வந்தாலே நாம 99% நம்ம கரெக்டா பண்ணியிருந்தா கூட 1% நம்ம குறைவாக பண்ணிவிட்டா நம்ம மனசு வந்து சஞ்சலப்படும் இல்லையா? சோ அதனால அங்கே அந்த சஞ்சலம் என்பது வரும்பொழுது இறைவனுடைய ஆனந்தத்தை நம்மளால முழுமையாக உணர முடியாது. அப்ப நமக்குள்ளேயே அந்த இது வரும்பொழுது, சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய நமக்கே அந்த வேறுபாடு வந்து நமக்கு தெரிய வரும்பொழுது, பகவானிட அவர் எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை, அவர் அந்த வேறுபாடு கூட பெருசா கருத மாட்டார். ஆனா நம்மளுடைய இந்த இது வந்து ஃபீலிங் வந்து கண்டிப்பா நம்ம மனநிறைவை கொடுக்காது. அதனால முதல் தரமான பொருட்களால மட்டும்தான் நம்ம வந்து யக்ஞங்களை வளர்க்கணும். ஏதோ நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து யக்ஞங்களை வளர்க்கவே கூடாது. அதனால நீங்க இதை எங்கேயாவது நீங்க வந்து ஹோமங்கள் செய்தாலும் இதுல மனசுல வச்சுட்டு செய்யணும். ஓகே, இவை அனைத்தும் இந்த காலகட்டத்துல நம்ம வந்து யாரிடையுமே சண்டை போட முடியாது. ஸோ அதனால அவங்க புரோகிதர்களுடைய மனசையுமே வந்து நோகடிக்காம இருக்கணும்னா நாம பிளான் பண்றது கரெக்டா பிளான் பண்ணணும். ஓகே, நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க வந்து எனக்கு ஹோமத்தை மட்டும் பண்ணி கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவருமே அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டார் இல்லையா? அவருடைய தட்சணை மட்டும் அவர் வந்து வாங்கிப்பார். இதே நீங்க வந்து மெட்டீரியலோட சொன்னீங்கன்னாக்கா அப்ப என்ன ஆகும்னாக்கா மன வருத்தம் தான். அப்ப அங்க இருக்கிறத பத்தி நீங்க யோசிக்காம பகவானுக்கு என்ன செய்யணுமோ பக்தி கொண்டு நம்ம செய்துட்டு வரணும். அந்த மனப்பக்குவத்தை நாம வச்சுக்கணும். ஓகே, இவை அனைத்தும் நம்பிக்கை நிலைமை கொண்ட புரோகிதர்களால் புனித அங்கேயுமே வந்து மந்திர உச்சாடனங்கள் எஃபிஷியண்டா சொல்லணும் இல்லையா? அது இங்க இருந்து வரணும் அந்த உச்சாடனம் என்பது இல்லையா? ஹிருதயத்துல இருந்து நம்ம அவங்க வந்து அந்த டெடிகேஷன் அந்த உச்சாடனம் பவர்ஃபுல்லா எப்படி போறதுனாக்கா நோக்கம் என்பது இருக்கணும். இறைவனுக்கு இது சமர்ப்பணம் என்ற அந்த நோக்கத்தை கொண்டு அந்த புரோகிதர்கள் வந்து உச்சாடனம் செய்யும் பொழுது நம் சார்பாக அது உண்மையிலே போய் இறைவனை செய்கின்றது. இல்லைன்னா இந்த பக்கம் வந்து போன்ல பேச்சுட்டு இந்த பக்கம் வந்து நம்ம மந்திரத்தை சொல்லிட்டு நோவே. சோ அந்த மாதிரி செயல்கள் வந்து போக்கஸே கிடையாது. இதெல்லாம் நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். பக்தி வழிபாட்டுல மட்டுமே வந்து எந்த செயலா இருக்கட்டும் இல்லையா, அந்த செயல்ல வந்து நாம முழுமையாக நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ளணும் இல்லையா? ஆனா அந்த மாதிரி செயல்ல நம்மளால செய்ய முடியாமல தான் நிறைய வாட்டி நம்ம கஷ்டப்படுறோம் இல்லையா? ஏதோ ஒரு வேலையில இருப்போம், பேரலா இன்னொரு வேலை பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? இதெல்லாம் வந்து முழுமையான அந்த செயல்கள் வந்து நம்முடைய பலன்கள் என்று சொல்றதை விட அதை நம்ம உணரக்கூடிய பக்குவத்துக்கு நம்மள எடுத்துட்டு போகாது. அவ்வளவுதான், அதுதான் உண்மையான பலன். ஓகே, அவுட்கம் நம்ம வந்து வேற ஏதாவது எதிர்பார்த்தா கூட தவறுதான். பௌதீக லாபத்தை நம்ம எதிர்த்து எந்த யக்னங்களும் செய்யக்கூடாது, அது ரூல்ட் அவுட். ஆனா அந்த யக்னத்துல வந்து நாம வந்து பார்ட்டிசிபேட் பண்றோம் இல்லையா? அதை வந்து அதுல போய் நம்ம பங்கேற்கும் பொழுது முழுமையாக நம்முடைய பக்தியை வந்து அந்த இடத்துல செலுத்தணும். அதை எடுத்துட்டு நம்ம வந்து
வி ஷுட் நாட் ஹேவ் த டிஸ்ட்ராக்ஷன் இல்லையா. இவ்வாறு பகவான் விஷ்ணுக்கு வழிபடப்பட்டு, இப்ப நம்ம முன்னாடி யாரோ ஒருத்தர் இருந்துட்டு நமக்கு ஏதோ வச்சுட்டு அவர் பாட்டு அவர் வேலை பண்ணிட்டு இருந்தா அதை நம்ம வந்து எடுத்து ஸ்வீகரிப்போமா? கண்டிப்பா முடியாது. அது போலதான் நமக்கே அந்த அது ஒரு பெரிய அவமானமாக தெரியும் பொழுது இறைவனுக்கு ஆற்றக்கூடிய தொண்டுல வந்து நம்மள முழுமையா ஈடுபடுத்திக்கணும். அப்பதான் பகவானுக்கு நாம் ஆற்றக்கூடிய அந்த தொண்டுமே அவருடைய திருவடிகள்ல போய் சேரும். இல்லை என்றால் நாமளும் ஏனாதானும் செய்யும் பொழுது பகவானும் வந்து அவரும் வந்து என்ன பண்றது, வேற வழி இல்லை, வாங்கிக்க வேண்டியதுதான். ஸோ வாங்கிட்டு அவர் பாட்டு சைலண்டா இருக்கிறார். ஸோ நம்முடைய மனசு எந்த அளவுக்கு அவரிடத்துல சமர்ப்பணமா இருக்கோ அந்த அளவுக்கு அவர் நமக்கு பலன்களை கொடுக்கிறார். ஓகே, இவ்வாறு பகவான் விஷ்ணு வழிபடப்பட்டு பிரசாதம் அனைத்தும் தேவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டன. இவ்வாறு சடங்குகளும் விழாக்களும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டன. ஸோ தேவர்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டது. ஓகே, ஸோ தேவர்கள் வந்து பகவானுடைய இந்த புஜம், இந்த தலைப்பகுதியில தான் இருக்கிறது இல்லையா. ஸோ அவங்களுக்குமே முதன்மையாக இதை முன்னாடி கூட நம்ம படிச்சிருக்கோம். முதல்ல வந்து பிராமணர்களுக்குத்தான் பிரசாதத்தை வந்து படைப்பாங்க இல்லையா. ஸோ அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால் பகவானே அதை ஏற்றுக்கொண்ட மாதிரி அப்படிங்கிறதுமே நாம படிச்சிருக்கோம் இல்லையா. கௌமாரே பிரஜ்ஞோ தர்மான் பாகவதான் இஹ, அதாவது அடுத்த 7வது கேண்டோல படிப்போம். 6வது சாப்டர்ல இது முதல் ஸ்லோகம் என்று சொல்லப்பட்டு, இளைஞர்களினால் அதிலும் குறிப்பாக சிறுவயது சிறுவர்களினால் ஒரு சடங்கு வெற்றி அடையும் பொருட்டு செய்யப்பட வேண்டும். அதாவது இளைஞர்களினால் அதிலும் சிறுவயது சிறுவர்களினால் ஒரு சடங்கு வெற்றி அடையும் பொருட்டு அப்படின்னா வேத கால சாஸ்திரங்கள் குறிப்பாக பக்தி தொண்டில் வந்து குழந்தை பருவத்திலிருந்தே பயிற்சி பெற வேண்டும். அப்போ அது என்ன ஆகுனாக்கா, குழந்தைகள் ஏன் குழந்தைங்களுக்காக சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒன்று அவங்களுடைய மனசுல வந்து அந்த கல்மஷம் என்பது இருக்காது சிறு பிராயத்துல இல்லையா. நீங்க எந்த குழந்தைன்னா எடுத்துக்கோங்க, அந்த குழந்தை வந்து ரொம்பவுமே வந்து குழந்தையினுடைய மனது போன்றதுதான் பகவானுடைய மனசு கூட. அதனால அந்த பிராயத்திலேயே நம்ம நல்லதை எல்லாமே நம்ம வந்து அவர்களுக்கு வேறுன்ற மாதிரி செய்துட்டோம்னா பிற்காலத்துல அவங்க எப்படி இருந்தாலும் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து பேலன்ஸ்டா போறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் இந்த யக்னங்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கோயிலுக்கு நான் போறேன் இல்லையா, அவங்கெல்லாம் சிறு பிள்ளைகள் வந்து நைட்ல வந்து சயன ஆரத்தி ஆன பிறகு அதாவது பிரபுபாதர் மீது இருக்கக்கூடிய மாலை, அடுத்து குரு மகாராஜ் போட்டோக்கு போட்டிருந்த மாலை, அதுக்கப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபுனுடைய பாதுகைகள் மேல இருக்கக்கூடிய அந்த புஷ்பம், அதுக்கப்புறம் கிளீனிங், இது எல்லாமே அந்த ஒரு 5 வயசு 6 வயசு பிள்ளைங்க தான் இருப்பாங்க. அழகா அந்த வேஷ்டியை கட்டிட்டு இல்லையா, அது வந்து அந்த பிள்ளைங்க வந்து நீட்டா எடுத்து அழகா வச்சு எடுத்துட்டு போவாங்க. ஸோ அது அந்த ஏன் அந்த செயல்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, சின்ன வயசுலயே அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி அது அவங்களுக்கு வந்து இட் பிகம்ஸ் எ வெரி மெயின் ரூட் அப்படிங்கிற அந்த இதுக்கு வந்து வந்துருவாங்க. ஸோ அதனாலதான் அந்த குழந்தை நேற்று வள்ளித்துறை மாதாஜி சொன்னாங்க இல்லையா, வயதான பிறகு நம்ம உபாதைகளை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா. ஆனா அதுவே வந்து பக்தியில வந்து நம்ம மனசை முழுமையா லயிக்க முடியாது. ஒன்று உடல் உபாதைகள், 2வது நம்ம மனசு வந்து பக்குவமற்ற நிலை இல்லையா. ஸோ அதனால இந்த 2 விஷயங்களால நம்ம மாட்டிண்டு இந்த ஜீவன் வந்து பக்குவமாக செயல்படுறதுக்கான மார்க்கமே இருக்கிறது கிடையாது. ஆனா சிறு பிராயத்துல எதையுமே யோசிக்கக்கூடிய எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது. 4-5 வயசுல என்ன இருக்கு அந்த பசங்களுக்கு இல்லையா, விளையாடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், அவங்களுக்கு இந்த மாதிரியான செயல்கள் நம்ம செய்ய வச்சோம்னா வீட்டுல நம்ம வீட்லயே கூட அந்த அதாவது பூஜை ரூமை கிளீன் பண்றதுக்கு வந்து உதவ சொல்றது, இந்த பவர் இது இப்படி எடுத்து வைக்கணும், எல்லாத்தையுமே நம்ம சிறு பிராயத்திலே வந்து அபிஷேகம் எப்படி செய்யறது, இதெல்லாம் நம்ம வந்து அந்த மந்திரங்கள் எல்லாம் ஒன்னொன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அவங்க வந்து நாம தான் அழைச்சி அவங்கள உட்கார வச்சு நாம அவங்களுக்கு சொல்லி கொடுத்து நாமளும் அவங்களோட செய்து அவங்கள பழகி விட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து காலையில எழுந்து அவங்கள செய்ய வச்சு நாம போய் பூஜை செய்யறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தணும்னா ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுமே அதை வந்து பிற்காலத்துல கத்துப்பாங்க இல்லையா. ஒரு வைணவர் தேவர்களுக்கு அவமரியாதை செய்வதில்லை இல்லையா. இவ்வழியே ஒருவன் தன் வாழ்க்கை நிலை பெற முடியும் அப்படின்னா பக்தி தொண்டுல வந்து அவங்களால யாருக்கு பக்தி பண்ணணும்ன்றது வந்து உணர்ந்தறிந்து செய்யக்கூடிய அந்த பக்குவத்துல அவர்கள் நிலை பெறுவார்கள். ஒவ்வொரு தேவரையும் பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்ள அவன் ஒன்றும் முட்டாளும் இல்லை. ஸோ அதாவது எந்த ஊருக்கு டிக்கெட் வாங்கினாலும் நான் வந்து என்னுடைய ஊரை போய் சேர்ந்துருவேன்னு நினைக்கக்கூடிய அந்த இது வந்து தவறு இல்லையா. ஸோ அதனால எல்லாரும் ஒன்று, செகண்ட் அபராதம் இல்லையா. வாட் இஸ் த செகண்ட் அஃபென்ஸ், நம்ம அதாவது பகவானுக்கு சமமாகவோ அல்லது பகவானிலிருந்து அவர்கள் சுதந்திரமானவர்களோ என்று எண்ணுவது வந்து அது வந்து குற்றம் இல்லையா. படிக்கிறோம் இல்லையா நம்ம காலையில அஃபென்சஸ்ல. ஸோ பரமபுருஷ பகவான், தேவர்கள் எல்லாம் பகவானால படைக்கப்பட்டவர்கள்
இப்போ இந்த பிரம்ம சமீதியிலே நீங்க பார்க்கும் பொழுது நம்ம இந்த லோகங்கள் இல்லையா வரும் இல்லையா, அதாவது சிவதாமம், அடுத்து ஹரிதாமம், அடுத்து வந்து நம்ம இருக்கக்கூடிய இந்த பூ உலகம் வந்து இந்த மாயாதேவியுடைய தாமம் இல்லையா, துர்காதேவியுடைய தாமம், இதெல்லாம் படிக்கிறோம். மேலும் கணபதியை கூட நம்ம அந்த இடத்துல வந்து குளோரிஃபிகேஷன் வருது இல்லையா. ஸோ அந்த கணபதியை நாம வந்து நமஸ்காரம் செய்கிறோம் அப்படின்னா, பகவானுடைய வேதங்களை எல்லாம் தொகுத்துறதுக்கு வந்து வியாசதேவருக்கு உதவியவர் யாரு? ஆக்சுவலி கணபதி தான் இல்லையா. ஆனா ஒரு கண்டிஷன், நிற்காம நீ சொல்லிட்டு போனா மட்டும்தான் நான் எழுதுவேன், நீ நிறுத்திட்டா நான் அதுக்கப்புறம் எழுத மாட்டேன் அப்படின்ற ஒரு கண்டிஷன் பேஸ் தான் கணபதி எல்லா வேதங்களையுமே அவர் தான் எழுதினார் இல்லையா. அந்த அவர் வேதவியாசர் சொல்ல சொல்ல கணபதி எழுதினார். அந்த ஒரு நிலையிலிருந்து பகவானுடைய புகழாரங்களை சொல்லக்கூடிய அந்த நிலையிலிருந்து கணபதியை நாம சேவிக்கணும். அப்படின்னா இறைவனோடு சம்பந்தப்படுத்தி தான் நம்ம அவங்களை வந்து புகழாரங்களோ இல்ல வந்து அவங்களுக்கு சேவிக்கிறதோ செய்யணும். தனித்து நாம் எப்படி இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய அந்த ஒரு புகழாரங்களோட அவங்களுக்கு நாம செய்யக்கூடாது. இது ஒரு வைஷ்ணவனுடைய கொள்கைகள் ஆக்சுவலி. ஸோ வைணவன் கண்டிப்பாக இது செய்யறது கிடையாது. ஏன்னா அனைவரும் பகவானுடைய அவரால் படைக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்த பிறகு நம்ம அவர்களையுமே பகவானையும் சேர்த்து ஒன்று போல பாவித்து புகழாரங்களை நம்மளால சூட்ட முடியாது இல்லையா. இப்போ அப்பாவும் பிள்ளையும் இருக்காங்க, அப்பா நிறைய சாதிச்சிருக்கார், பிள்ளை இப்பதான் வந்து சிறிதாக ஏதோ ஒண்ணு செய்துன்னு இருக்காரு. அதுக்காக நம்ம அப்பா பிள்ளை 2 பேரும் சேர்த்து நம்ம வந்து புகழாரம் சூட்ட முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்பாவுடைய சாதனையை வந்து அதாவது புகழாரங்களை சூட்டிய பிறகு மகன் அவ்வழி செல்கின்றான் என்பதை வந்து எடுத்துரைக்கிறது தான் பண்பு இல்லையா. அதே போலதான் பக்தியும் கூட அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மகனுக்கும் ரெஸ்பெக்ட் உண்டு, அப்பாவுக்கும் மரியாதை உண்டு, இருவருக்குமே உண்டு. ஆனா ஸ்தானங்கள் என்பது வேறு, அதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். வைணவன் தேவர்களை பரமபுருஷ பகவானின் தொண்டர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களை நேரடியாக வணங்குகின்றான். எஸ், நம்ம எல்லாம் எப்படி சர்வெண்டோ, நமக்கெல்லாம் வந்து தேவர்களை கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது, நோ பவர்ஸ். அவங்க நம்மளை காட்டிலும் வந்து பன்மடங்கு அதாவது ஆற்றலை படைத்தவர்கள். ஸோ அதனால்தான் முதல்ல பகவான் வந்து தேவர்களை தான் படைத்தார், அதன் பிறகுதான் பிற ஜீவன்கள் எல்லாம் படைக்கப்பட்டது இல்லையா. அதனால அவர்களுடைய குவாலிஃபிகேஷன் அதை வந்து நாம வந்து இறைவனோட சம்பந்தப்படுத்தி நாம வந்து பக்தி கொள்றது இல்லையா. ஸோ ஒரு வைணவர் தேவர்களுக்கு அவமரியாதை செய்யறது கிடையாது. ஒவ்வொரு தேவரையும் பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்ள அவன் முட்டாளும் கிடையாது. அந்த மாதிரி அது பண்ணாலே அது தவறு, அபராதம். பரமபுருஷ பகவானை தேவர்கள் அனைக்கும் தலைவர் ஆவார். தேவர்களில் தேவனே அப்படின்னு நிறைய இடங்கள்ல பகவானுக்கு அத்தகைய நாமம் உண்டு. ஆகையினால் தேவர்கள் அனைவருமே அவருக்கு தொண்டராவர். ஸோ ஈ பீங் த சர்வெண்ட் ஆஃப் த சுப்ரீம் லார்ட் அப்படின்னு எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு நாம பக்தியை செலுத்துறது. ஆகையினா வைணவன் தேவர்களை பரமபுருஷ பகவான் தொண்டர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களை நேரடியாக வணங்கினான். பிரம்ம சமீதியில வந்து ஐ திங்க் சிவதாமம் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா, ஹரிதாமம். ஸோ பகவான் பிரம்மலோகம், பகவான் கிருஷ்ணரின் விரிவுகள் மற்றும் அவதாரங்கள் எல்லாத்தையுமே படிக்கிறோம். முதல்ல கிருஷ்ணா எக்ஸ்பேன்ஸ் டு பலராம் இல்லையா. கிருஷ்ணர் முதல் விரிவங்கம் யாராக, அதாவது பலராமராக, அந்தரங்க சக்தி இல்லையா. ஸோ அந்தரங்க சக்தி என்பதும் ஆன்மீக சக்தி பேசிக்கலி இல்லையா. ஆன்மீக சக்தி அந்தரங்க சக்தி ரெண்டு ஒண்ணுதான். ஸோ அவருடைய விரிவங்கங்கள் வந்து முதல் சதுர் விரிவங்கங்கள், அதாவது பலராமர்லேருந்து சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், பிரத்யும்னன் மற்றும் வந்து வாசுதேவர். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம படிக்கிறோம். அதுக்கப்புறம் சங்கர்ஷ்ணர்ல இருந்து நாராயணர், நாராயணர்ல இருந்து 2ஆம் சங்கர்ஷ்ண விரிவங்கம் இல்லையா. சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், பிரத்யும்னன் மற்றும் வாசுதேவர். ஸோ இந்த சங்கர்ஷ்ணர் தான் வந்து மகாவிஷ்ணுவாக இந்த பிரபஞ்சத்துல வந்து, அதாவது கார்ணோத கஷாய் விஷ்ணு, கார்ணோத கசாய் விஷ்ணு முதல் புருஷாவதாரம். அவருடைய உடல் நாளங்களிலிருந்து எல்லா அண்டங்களுமே படைக்கப்படுகின்றது. மேலும் வந்து சிவபெருமான், அப்புறம் துர்காதேவி எல்லாருமே, ரமாதேவி எல்லாருமே வந்து படைக்கப்படுகிறார்கள் இல்லையா. மேலும் அவர் கார்ணோத கசாய் விஷ்ணுனுடைய விரிவங்கமாக கர்ப்போத கசாய் விஷ்ணுனுடைய விரிவங்கம் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே வந்து உட்புகுகின்றார். கர்ப்போதக நீரில் அவர் சயனிக்கிறார். ஸோ பிரளய காலத்தின், அதாவது பிரளய காலத்துல எல்லாம் அவருக்குள்ள சென்று அடங்கிவிடும். படைக்கும் காலத்துல இப்படி இருக்கும். அவர் படுத்திருந்து அவருடைய நாபிலிருந்து, அதாவது சுயம்புவாக பிரம்மா வந்து படைக்கப்படுகிறார். அதுக்கு பிரம்மாவுடைய மானச புத்திரர்களாக அதாவது நாரதர் உட்பட 10 பேர் வந்து அவதரிக்கிறார்கள். இதெல்லாமே நம்ம 2ஆம் சிருஷ்டி படிக்கிறோம் இல்லையா. அடுத்து வந்து கர்ப்போத கசாய் விஷ்ணுடைய விரிவங்கம் தான் சீரோத கசாய் விஷ்ணு. அவர் தான் வந்து
பரமாத்மாவாக எல்லா ஜீவன்களிலுமே இருக்கிறார். சோ இங்கே 3 விதமான பரமாத்மா நிலைகளை பார்க்கின்றோம் இல்லையா? அதாவது காரோதகசாய் விஷ்ணு வந்து அதாவது அண்டங்களுக்கான பரமாத்மா, ஒவ்வொரு அண்டத்திற்கான பரமாத்மா யாரு? கார்ணோத கசாய் விஷ்ணு. ஏனென்றால் அவர் படைக்கப்படுவது எது? அந்த அண்டங்கள் மகத்துவத்துல. அடுத்து கர்ப்போத கசாய் விஷ்ணு வந்து ஒவ்வொரு அண்டத்திற்குள் இருக்கக்கூடிய 14 லோகங்களுக்கு பரமாத்மா ஆகின்றார் இல்லையா? அந்த ஒரு அண்டத்திற்குமே ஒரு கர்ப்போத கசாய் விஷ்ணு. அவர் பரமாத்மா யாருக்கு? இந்த 14 லோகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அவர் பரமாத்மா. ஆனா ஒவ்வொரு ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா யாரு? ஷீரோத கஷாய் விஷ்ணு இல்லையா? சோ ஒரு அண்டத்திற்கான பரமாத்மா யாரு? ஆக்சுவலி வந்து கர்ப்போத கசாய் விஷ்ணு. ஆனா அந்த ஒவ்வொரு ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா யாரு? ஷீரோத கசாய் விஷ்ணு. நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடியவர் யாரு? ஷீரோத கஷாயி விஷ்ணு. இப்படி இதெல்லாம் தான் இந்த இடத்துல சொல்றாங்க. அப்படிப்பட்ட கோவிந்தனை நாம வந்து வழிபடுகின்றோம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு வைணவர் கோவிந்தனோடு தொடர்பு படுத்திய வானவர்களை வணங்குகிறான் அப்படின்னா ஒவ்வொரு தேவதையுமே நாம வந்து பகவானோட சம்பந்தப்படுத்தி அவர்களை வந்து நாம வணங்குகின்றோம். ஓகே, மற்றபடி அவர்களை தனித்து வழிபடுவது கிடையாது. ஸோ நம்ம வீட்லயும் இப்ப வந்து ஜோட்னா ஐ சோட்னா நை அப்படிங்கறதுலாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ பகவானுக்கு நைவேத்தியத்தை வந்து செய்த பிறகு அதன் பிறகு அந்த ஒரு இதை வந்து அவர்களுமே சீகரிக்கட்டும் இந்த ஆரத்தியை நம்ம வந்து காட்டிடுறோம் இல்லையா? அது போலதான். ஸோ ஏன்னா வீட்டுல எல்லாருமே வைஷ்ணவர்கள் கிடையாது. எல்லாரும் வைஷ்ணவரா இருந்தா பகவானுடைய இது மட்டும் ஆல்டர் மட்டும் இருந்தாலே போதும். ஆனா எல்லா வீட்லயுமே அந்த பிராப்தம் இல்லை இல்லையா? இருப்பதை கொண்டு நாம எப்படி வணங்கணும்ன்றத தொடர்பு படுத்தி நாம வணங்கணும். ஓகே, மற்றவர்களை அவர்களை நாம தனித்தே வழிபடுவது கிடையாது. சோ பகவானுடைய பக்தனாக இல்லையா, முதன்மை பக்தனாக இருக்கக்கூடியவர் யாரு? சிவபெருமான் இல்லையா? உயர்ந்த வைஷ்ணவர் ஆவார். அதனால நீங்க எந்த ஒரு ஸ்தலத்திற்கு போகும் பொழுதும், அதாவது இப்போ நம்ம பிருந்தாவனத்திற்கும் போகும் பொழுதும் கோபேஸ்வர் மகாதேவ் அந்த அவரை போய் சேவை, அவரை போய் தரிசனம் பெற்று அவருக்கு நாம வந்து நமஸ்காரங்களை செய்து பகவானுடைய தரிசனத்தை பெறுவதற்காக அவர்கிட்ட நாம கருணையை பெற்று நாம செல்கின்றோம். சோ அப்ப அந்த இடத்துல இறைவனுடைய கருணைக்காக அதாவது பகவானை வந்து சேவிக்கிறதுக்கான கருணை அவருடைய தொண்டரிடத்துல தான் பெற முடியும் இல்லையா? பக்தர்களுடைய கருணையால மட்டும்தான் நம்மளால வந்து இறைவனை வந்து அடைய முடியும். ஏன்னா நம்மளால நேரடியாக பகவானை சேவிக்க முடியல. ஆனா பக்தர்களை பார்ப்போம். இப்ப நம்ம குருனுடைய வார்த்தையை நம்ம ஏற்று நடக்கணும் இல்லையா? குருவை தான் நம்ம வந்து பாக்குறோம், குருனுடைய வார்த்தைகளை தான் நம்ம கேட்கிறோம் இல்லையா? இது அனைத்துமே இறைவனுடையது. சோ அவருடைய வார்த்தைகளை நம்ம தவறாமல் நம்ம ஏற்று நடக்கும் பொழுது பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்கான பிராப்தம் நமக்கு கிடைக்கிறது. சோ கிருஷ்ணா யார் நமக்கு வந்து இறைவனை வழங்குவது? குருதான். ஓகே, இஸ் தி ரெப்ரசன்டேட்டிவ். அதனால முழு முதல் கடவுளம் வந்து வானவர் சுதந்திரம் பெற்றவர்கள் என்று கருதுவதற்கு வைணவர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அது இல்லை என்பதை வந்து அவங்க ஊர்ஜிதப்படுத்துறாங்க. இதுதான் உண்மை. ஓகே, ஆனா இது எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்றதுக்கான பக்குவம் தான் வரணும். சைத்தன்ய சரிதாமிரதத்திலுமே இது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஏகலே ஈஸ்வர கிருஷ்ணா அர சபா பிரித்தய, அதாவது பரமநாயகர் கிருஷ்ணரே ஆவார் இல்லையா? பிறர் அனைத்தும் அவர்தம் தொண்டர்களே ஆவார் இல்லையா? பிரித்தய. சோ அதாவது நம்ம சப மீன்ஸ் அனைத்துமே இல்லையா? ஏகலே ஈஸ்வரா கட்டுப்படுத்துபவர் யாரு? ஒருத்தர் யாரு? கிருஷ்ணரே. எல்லோரையுமே கட்டுப்படுத்தக்கூடிய நாயகர் யாரு? கிருஷ்ணர் தான். ஆனா மிச்சம் எல்லாருமே வந்து அவருடைய பிரத்ய, அதாவது அவருடைய தொண்டர்கள் அப்படின்றத வந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். பகவதர்ஷபேன பரிஷ்யமான ஏதஸ்மின் வர்ஷேனா கஷ்சன புருஷோ வாஞ்சதி அவித்யமானம் இவாத்மனோ அன்யஸ்மாத் கதாஞ்சன கிம்பீகர்ஷித் அவேஷிதே பர்த்ரி அனுசவனம் விஷ்ருஜம் பித ஸ்னேஹாதிஷ்யம் அந்தரணே. ஸோ அதாவது கொள்ளிவாய் பிசாச்சு அல்லது ஆகாய தாமை அப்படின்னா இல்லாத ஒன்றை நாம இருக்கிறதாக நம்மளால என்னைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அது போலதான் வந்து அது உண்மை, அவையெல்லாம் உண்மை இல்லை. பிசாசு இருக்கு, கொள்ளிவாய் பிசாசு அப்படிங்கிறது வந்து நம்ம அதை வந்து நம்ம சொந்தம் கொள்ள முடியாது இல்லையா? பிசாசு இருக்கு, பிசாசு பேய் பிசாசுகள் எல்லாம் இல்லாம இல்லை. நமக்கு பூலத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த உலகத்துல, அதாவது யாரெல்லாம் அந்த மாதிரி நிலைக்கு போறால் இந்த சூசைட் பண்ணிக்க கூடிய எல்லாருமே அந்த இடத்துலதான் இருப்பா.
ஓகே, அவங்களுடைய ஆயுட்காலம் முடியிற வரைக்குமே அவங்க இந்த சூக்ஷ்ம உடலோட ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருப்பா. சில பேர் வந்து இந்த உலகத்துக்கு வந்து என்ன பண்ணுவா, அதாவது யாராவது வீக் மைண்டா இருக்கக்கூடிய அந்த ஒரு தேகத்துக்குள்ள வந்து அவங்க வந்து புகுந்துடுவாங்க. அதனாலதான் ஸ்ட்ராங் மென்டாலிட்டி இருக்கணும். யார் இடத்துல பக்தி இருக்கோ அந்த இடத்துல அந்த பேய் பிசாசு வரவே வராது ஆக்சுவலி. ஓகே, ஸோ ரொம்பவே பயந்த சுபாவம் பக்தியின் தரப்புல இல்லாதவங்களுக்கு வந்து வீக் மைண்டா இருக்கிறவங்க இடத்துல வந்து சுலபமாக அது நுழையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆகாயத்துல தாமரையர் கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஆகாயத்துல வந்து தாமரை என்பது கிடையாது. ஓகே, ஆனா இதெல்லாமே வந்து இல்லாத ஒன்றை நாம் அடையணும்னு நம்ம இதுல என்ன கருத்து சொல்ல வராங்கனாக்கா, இல்லாத ஒன்றை நாம் அடையணும்னு நினைக்கவே மாட்டோம். இருக்கிறத தான் நம்ம அதுல எது ஹையஸ்டா அடையணும்னு நினைக்க ஆரம்பிப்போம். நம்ம புலன்களால மனதால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றை நாம என்னைக்குமே அடையணும்னு நினைப்போம். சோ அததான் இந்த இடத்துல சொல்லப்பட்டு பரத கண்டத்தை பகவான் ரிஷபதேவர் ஆண்ட பொழுது ஒரு சாதாரண மனிதன் எதையும் எக்காலத்திலும் எந்த வழியும் கேட்க விரும்பவில்லை. ஏன்னா அனைத்தையுமே அவருடைய ஆட்சியினால் வந்து மக்களுக்கு வந்து வழங்கப்பட்டது. மக்களுமே வந்து வேற எதையுமே எதிர்பார்த்து அவர்கள் வாழவில்லை. ஏன்னா எல்லாமே வந்து அதிகபட்சமாக இருந்தா நம்ம எதையுமே போய் தேட மாட்டோம் இல்லையா? இருக்கிறதுக்கு இடம், படுக்கிறது, அதாவது உண்ணுவதற்கு உணவு, உடுக்க உடை, இத்தனையுமே கிடைச்சு நம்ம வந்து நம்முடைய அன்றாட வேலைகள் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தா அதுக்கப்புறம் நம்ம என்ன கேட்க போறோம் இல்லையா? அந்த மனநிலை இதெல்லாம் நம்ம வந்து ஆலோசிக்கும் பொழுது பின்னோக்கி செல்லணும். ஒரு 50 ஆண்டுகள் முன்னாடி இல்லையா? இப்பெல்லாம் நான்லாம் ஒரு குழந்தையா இருந்த ஒரு காலகட்டங்கள் வச்சுக்கோங்களேன். ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒரு 5-6 வயசு குழந்தையா இருக்கும் பொழுது அந்த அப்போ இருந்த காலகட்டங்கள் இன்றைக்கு நான் இந்த ஸ்லோகம் வாசிக்கும் பொழுது நான் வந்து அலசி ஆராய்கின்றேன். ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை, யதார்த்தமான வாழ்க்கை. அடுத்து வந்து உறவுகளோட வந்து நல்ல பேசக்கூடிய அந்த குவாலிட்டி. இப்ப நம்ம உறவு முறைகளோட நம்ம மிங்கிள் ஆகுறதே கிடையாது இல்லையா? எனக்கு தெரியல எத்தனை பேர் அப்படி இருக்காங்கன்ட்டு. உறவு முறைகளோட நம்ம வந்து மிங்கிள் ஆகதே கிடையாது. அங்கே கம்பேரிஷன் இல்லையா? சோ ஒருத்தர் வீட்டுல இருந்தா இன்னொருத்தர் வீட்டுல இவ சொந்த அக்கா தங்கை அண்ணன் தம்பி இந்த மாதிரி உறவு முறைகளே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்பேரிஷன் ஆயிடுச்சு. பொறாமை என்பது ஒரு வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் மத்தியிலே வந்து வந்துடுச்சு இல்லையா? ஆனா அந்த காலகட்டத்துல வந்து இருந்திருக்கும். ஆனா அதனுடைய தாக்கம் குறைவாக இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம பின்னோக்கி போகும்பொழுது அங்கே யதார்த்தமான வாழ்க்கைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. மேலும் வந்து ஒரு சாதாரணமான வாழ்க்கை வாழக்கூடிய மக்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. இப்படி காசு காசுன்னு இருக்கக்கூடிய இது கிடையாது. குடியேற்றத்துல வந்து பாத்தீங்கன்னா லுங்கி, அதுக்கப்புறம் வந்து தீப்பெட்டி, அடுத்து வெல்லம், இது எல்லாமே வந்து மிகப்பெரிய வர்த்தகம் ஆக்சுவலி. இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க குடியேற்றத்துல இருந்து. இன்றைக்கு அதெல்லாம் இருக்குதான்றது எனக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு ரோடுக்கு ஃபைனான்ஸ் தான் இருக்கு. ஓகே, அந்த இடத்துல ஃபைனான்ஸ் பிசினஸ் தான் பண்றாங்க நிறைய. ஐ டோன்ட் நோ தமிழ்நாடு மொத்தமே இப்படிதான் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா குடியாத்தத்துல இப்படித்தான் இருக்கு அப்படிங்கறத வந்து அழகா நான் சொல்ல முடியும். ஏன்னா என்னுடைய சொந்தக்காரங்க யார் கேட்டாலுமே இந்த ஃபைனான்ஸ் வச்சிருக்கேன் அந்த ஃபைனான்ஸ் வச்சிருக்கேன்றாங்க. யாருமே நிலத்துல போய் உழுது பயிர் பண்றாங்களான்றது எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஸோ பேசிக்கலி விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் எங்களுடைய சமுதாயம் வந்து விவசாயம் தான் அவங்களுக்கு மெயின் மூலதனமே. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அதெல்லாம் செய்யறாங்களான்றதே எனக்கு தெரியாது. ஆனா காசு வட்டி மட்டும் வருது இல்லையா? 10 ரூபாய் வட்டி, 3 ரூபாய் வட்டி, 5 ரூபாய் வட்டி. அப்போ அவனால கட்ட முடியலையா அவனுடைய ஆஸ்திகளை வந்து பறிச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த காலகட்டத்துல வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் இருந்ததில்ல. அப்ப எங்கேயோ ஒரு ஃபைனான்ஸ் தான் இருக்கும். யாரோ ஒருத்தர் தான் போய் வந்து கடனை வாங்குவார். ஓகே, அந்த மாதிரி நிலை மாறி அதான் ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த யதார்த்த வாழ்க்கை இன்றைக்கு இல்ல. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த யதார்த்த வாழ்க்கை அடுத்த 50 வருஷத்துல இருக்குமான்னு நம்ம நினைச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா இருக்காது. இந்த அளவுக்கு கூட சுதந்திரம் இருக்குமா என்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நம்ம சமுதாயம் வந்து வந்து பைசா பின்னாடி போயிட்டு இருக்கு இல்லையா? அதாவது பணம் பணம் எனக்கூடிய அந்த ஒரு உந்துதல் முன்னாடி குவாலிட்டி இல்லையா? அதாவது நம்முடைய குணாதிசயங்களுடைய தரம் இதை பத்திலாம் நம்ம பெருசா யோசிக்கிறது இல்லை இல்லையா? ஸோ ஆனா நமக்கு தேவையானது என்ன? பணம். ஈவன் வந்து நம்ம ஒரு திருமணத்திற்கே வந்து பார்க்கும் பொழுது என்னுடைய ரிலேட்டிவ் அவர் சொன்னார், அவங்களுடைய பையன் வந்து 50,000 தான் சம்பாதிக்கிறாங்க. பொண்ணு கேட்கறவங்க 1 லட்சம் சம்பாதிச்சாதான் மட்டும் தான் நான் பொண்ணு கொடுப்பேன்றாங்களாம். ஸோ அது எந்த விதத்துல வந்து இடிக்கும்ன்றதே நமக்கு தெரியல இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பார்க்கின்றோம். ஃபர்ஸ்ட் நம்ம
ஃபேமிலியை பார்க்கணும் இல்லையா, ஜாதகம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து வேற சில விஷயங்கள் எல்லாம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும்னா அந்த சமயத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். 100% பர்ஃபெக்டா நம்ம எந்த ஒரு திருமணத்தையுமே பண்ணவே முடியாது இல்லையா. சம்வேர் வி ஹேவ் டு காம்ப்ரமைஸ் ஒன்லி. அது நடந்து தான் ஆகும் அந்த மாதிரி. ஸோ அதனால நம்ம இப்படியே வச்சுதான் நம்ம வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம நினைக்க கூடாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி திருப்தி கொள்ளக்கூடிய மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டங்கள்ல வேறு நிலை. அப்ப அந்த இப்போ பொங்கல் தீபாவளி எல்லாம் வரும். பொங்கல் தான் எஸ்பெஷலி 5 நாள் கொண்டாடுவோம். தமிழ்நாடுல தான் அந்த மாதிரி கொண்டாடுறத வேற எங்கேயுமே கொண்டாட மாட்டாங்க இல்லையா. அங்க வந்து கோலப் போட்டி நடக்கும் இல்லையா, அந்த உரி அடிப்பாங்க. அதெல்லாம் இப்ப நடக்கிறதே இல்லை. ரொம்ப அழகழகான கோலங்கள். எனக்கு அப்ப கோலம் அவ்வளோ கோலம் போடுவேன் நான். ஆனா இப்ப ஒரு கோலம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு மூவ் ஆயிட்டோம். இந்த பக்கம் வந்த பிறகு அபார்ட்மெண்ட் வாழ்க்கையில ஒண்ணுமே கிடையாது இல்லையா. எந்த இடத்துல போய் கோலம் போட முடியும். அது அப்படியே அந்த பழக்கம் விட்டு போயிடுது ஆக்சுவலி. ஸோ நம்ம அந்த யதார்த்த வாழ்க்கை வந்து மிக குறைந்து விட்டது. சிம்பிளான வாழ்க்கை வந்து குறைந்து விட்டது. இப்ப எல்லாமே நம்ம ஒரு லெவல் மெயின்டைன் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ நாம அப்படி வாழலைனாலும் அடுத்தவங்க நம்மள வந்து ஏளனமா பேசக்கூடியதை தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா. நம்ம ஏதாவது யதார்த்தமா போனோம்னா அவங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. அப்படி ஒரு நிலை இருக்கு. ரொம்ப மோசமான ஒரு நிலை நம்மளை சுத்தி இல்லையா. அதை பத்தி நம்ம யோசிக்காமலே வெறும் பகவான் பக்தி மட்டும் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் வந்துருச்சு. ஆதலினால் அவர்கள் எதையும் கேட்டு பெறும் நிலையில் இல்லை எனலாம். இது சர்ப்ளஸா இருக்கு, நிறைய வச்சிருக்கோம். ஸோ மக்கள் ஆனா இப்போ வந்து பணத்துக்கு தான் நம்ம நிறைய அலையிறோம். உறவுகளுக்கோ அன்பிற்கோ இல்ல ஒரு சேவைக்கோ நம்ம அலையிறது கிடையாது. மக்கள் அனைவரும் மன்னர் மீது தங்கள் உயிரையே வைத்திருந்தனர் இல்லையா. தட் இஸ் எவ்வளவு நல்லா ப்ரொடெக்ஷன் கொடுத்தாரு இல்லையா. அப்ப பகவான் நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனா அதை உணர்றதுக்கான வாய்ப்பை நம்ம தேடிக்கிறது கிடையாது. அப்படி நம்ம பகவான் எப்பவுமே நம்மளை வந்து ரட்சித்து கொண்டிருக்கார் என்ற அந்த உணர்வு வரும் பொழுது கண்டிப்பா அவர் மீது அன்பு நமக்கு கண்டிப்பா இருக்கும். வரும், இல்லாத அன்பும் கூட வரும். ஏன் நம்ம பார்க்க முடியாத அந்த ரூபத்தின் மீது நம்ம வந்து அன்பு கொள்ள முடியாது என்பது சாத்தியக்கூறு அற்றதுதான். அது இல்லை, யாருமே மறுக்கல. ஆனா நம்ம இந்த செயல்கள் எல்லாமே நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இறைவனால அப்படின்னு உணரக்கூடிய பக்குவம் நமக்கு இருந்தா ஆட்டோமேட்டிக்கலி ரூபத்தை பத்தி நம்ம வந்து யோசிக்காம அவருடைய திருவடிகளை எண்ணி நாம பக்தி கொள்ள ஆரம்பிப்போம். அப்போ ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து பகவான் வந்து நமக்கு தோன்றுவார் இல்லையா. நாரத மகரிஷிக்கு ஒரு க்ஷணத்தை தோன்றி அவர் வந்து மறைந்தார் இல்லையா. அட்லீஸ்ட் அந்த ஒரு முறை தரிசனமாவது நம்மளால பெற முடியும். மேலும் இப்பாசம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போனதினால் அவர்கள் எதையும் மன்னரிடம் கேட்க விரும்பியதில்லை. அப்படின்னா இருக்கிறதை கொண்டே அவர்கள் வந்து ஆனந்தம் கொண்டார்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து ஆள்பவர்கள் கொண்டு வர வேண்டும் இல்லையா. ஆளக்கூடியவர்கள் வந்து மக்களுடைய திருப்தி, மக்களுடைய தேவைகள் என்ன, அதாவது பேசிக் நீட்ஸை பத்தி நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இப்ப எல்லாருமே நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பின்னாடி போயிட்டு இருக்கோம் இல்லையா. நம்ம ஆல்ரெடி சோம்பேறிகளா தான் ஆயிட்டு இருக்கோம். இன்னும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிச்சு நாம் என்ன பண்ண போறோம், இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை இன்னும் அதிகரித்து கொண்டுதான் இருக்க போறோம் இல்லையா. அதெல்லாம் தேவையற்ற ஒன்றுதான் இல்லையா. இதெல்லாம் கிரியேட்டிங் ஜாப்ஸ் நினைச்சிட்டு நம்ம பண்றோம். ஆனா இப்போ எப்படி நாடு எப்படி போயிட்டு இருக்குனாக்கா, நம்ம நாடு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தரப்புல போகலன்னா அடுத்த நாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்மள அதாவது ஏறி மிதிச்சிடுவாங்க. அந்த நிலைக்கு போயிடும். அதுக்காவது நம்ம நாடு வந்து அந்த செயல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இப்போ நம்ம வந்து நம்முடைய ஸ்தானத்தை வந்து நம்ம நிலைப்படுத்தி கொள்ளணும்னா நாம ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாதான் முடியும். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லையா. யாரை எங்க கடத்துவாங்க, யாரை எந்த இடத்துல போடுவாங்க எதுவுமே நமக்கு தெரியாது இல்லையா. தூங்குறோம், காலையில எழும்போது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியாது. இது இன்றைய ஆள்பவர்களுடைய நிலையாயிற்று இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு ஆனா அல்டிமேட்டா அடுத்தவங்களுடைய ஆஸ்திகளை நம்ம அபகரிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த கோட்பாடு வந்து உண்மையிலேயே அதாவது இதனுடைய விளைவுகள் என்னன்றத வந்து தெரிஞ்சாங்கன்னாக்கா அது கண்டிப்பா உணர்ந்து தெரிஞ்சாங்கன்னா செய்யவே மாட்டாங்க. அந்த ஒரு பக்குவத்தை தான் நம்ம வந்து கொண்டு வரணும். அன்னைக்கு காலையில பிரேமா மாதாஜி கிளாஸ்ல கூட கோஹினூர் வைரம் வந்து நம்முடைய நாட்டை சேர்ந்தது அப்ப இல்லையா. ஆங்கிலேயர்கள் வந்து அதை அபகரித்து சென்றார்கள் என்று சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. உண்மையிலே அந்த வைரம் வந்து பகவானுடைய அவருக்குடைய சேவைக்கானது என்பதும் சொன்னாங்க. சோ எங்க இருந்து எடுக்கப்பட்டது, இங்கே நம்ம பரதகண்டத்துல இருந்து எடுக்கப்பட்டது. சோ அவங்க அந்த எடுத்துட்டு போனனால அவங்க இந்த வரைக்குமே ஆங்கிலேயர்கள் வந்து எத்தனை இடங்கள்ல ஆண்டு கொண்டிருந்தார்கள், எல்லாத்தையுமே அவங்க இழந்தாங்க இல்லையா. அங்க இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் அவங்க அபகரிச்சிருந்தார்கள். ஆனால் அந்த நாடு இப்போ வந்து அவ்வளவு நிம்மதியான சூழ்நிலையில் இருக்கிறதா? கண்டிப்பாக கிடையாது.
ஆனால் இதுவரைக்கும் அந்த நாட்டை ஆள்பவர்கள் இதை உணரவே இல்லை இல்லையா? எந்த அளவுக்கு அஞ்ஞானம் என்றதை பார்க்கணும். ஸோ அந்த ஒரு நிலை யாரிடத்துல இது வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பெரிய லெவல்ல இருந்து பார்க்குறோம், சிறிய லெவல்ல நம்ம குடும்பத்திலேயே பார்க்கலாம் இல்லையா? சிறிய லெவல்ல இருக்கும் பொழுது ஒரு ஆஸ்தி இருக்குன்னா அதை வந்து நால்வருமே எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் ஒரு குடும்பத்துல இல்லையா? சமமாக கொடுக்கப்பட வேண்டியது, அதுதான் உண்மை. ஆனா ஒருத்தரை ஏமாற்றி ஒருத்தர் இது பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ ஒருத்தர் என்ன பண்றாரு, இந்த 4 பேர்ல ஒருத்தர் அப்பாவை நல்லா கவனிச்சு அவருக்கு எல்லாமே நல்ல விதத்துல கவனிச்சு அவருடைய மனசு குளிர்றபடி இருந்தபோது அப்பா என்ன பண்றார், அவன் இவ்வளவு நல்லா பாத்துக்கிறான், இவனுக்கே எழுதி கொடுத்துடலான்னு எழுதி கொடுத்த பிறகு அந்த அப்பா வந்து விரட்டப்பட்டு விடுகின்றார். மற்ற 3 பேரும் நீ அவனுக்கு கொடுத்த, நாங்க எனக்கு கொடுக்கல, நான் என்ன உங்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. அவன் வாங்கின பிறகு அவன் வந்து அவனுடைய வேலையை பண்றான். இப்போ இந்த காலகட்டங்கள் இது இல்லையா? ஸோ ஒன்னொன்னுமே நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு கருத்துக்கள் தான். அன்றாட வாழ்க்கையில் யதார்த்த வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம இல்லையா? ஸோ இங்கே அன்பை காட்டிலும் பொருட்கள் மீது இருக்கக்கூடிய மோகம்தான் அதிகம். அப்போ நம்ம நிறைய இடங்கள்ல படிக்கிறோம், மாயையில சிக்கி கொண்டிருக்கிறோம்ட்டு. இதுதான் மாயை இல்லையா? அதாவது தற்காலிகமாக நாம உபயோகப்படுத்தக்கூடிய வஸ்துக்கள் மீது நாம நித்தியமான உறவை நாம வளர்த்துக்கிறோம் இல்லையா? அதை நாம் இழக்கும் பொழுது நாம் என்ன ஆகிறோம், நாம வந்து கொலாப்ஸ் ஆயிட்டோம் இல்லையா? நம்ம கிட்ட ஒரு வஸ்து இருக்கு, அந்த வஸ்து வந்து தற்காலிகம்தான் அப்படிங்கிறதே தெரியாம அதை நம்ம பர்மனண்டா வச்சிருக்கோம். ஏன்னா சென்டிமெண்டா இருக்கலாம், இல்ல வந்து அதன் மீது மோகம் இருக்கலாம், எதுவானா இருக்கலாம். ஆனா அந்த வஸ்து இல்லாமல் போய்விட்டால் நாம் என்ன ஆகுறோம், வீட்டுல கோபம் வருகிறது, சண்டை போடுறோம் இல்லையா? அடுத்து வந்து அதை இழந்ததனுடைய விளைவு நாம என்ன பண்றோம், நம்மளே நாமே சில பேருக்கு வந்து பைத்தியம் கூட பிடிச்சிடும், அந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடியவங்களுமே உண்டு. ஸோ அந்த ஆஸ்தி போயிட்டாக்கா சில பேருக்கு அது ஒரு பெரிய ஷாக்கா ஆயிட்டு அவங்க அதுலயே வந்து இறந்துடுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைகள் எல்லாம் கூட உண்டு. சில பேர் வந்து சூசைட் பண்ணிப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் உண்டு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம மாயில வந்து சிக்கின்னு இருக்கோன்றது எல்லாமே அலசி ஆராயணும். ஸோ வாழ்க்கையில வந்து இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய பக்குவம் தான் வரணும். எது நமக்கு கிடைக்க பெறணுமோ அது பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். எது நம்ம அடைய பெறணுமோ அது கண்டிப்பா கொடுப்பார். நாம நம்ம முயற்சி மட்டும் செய்தா போறோம். இப்படிப்பட்ட பக்குவத்தை வளர்த்து கொண்டா இல்லை என்பது போது இல்லாத போது நம்ம ஏக்கமும் வராது. அதே மாதிரி இருக்கும் பொழுது அதை பற்றி நாம கர்வம் கொள்ளவும் மாட்டோம் இல்லையா? பிரைட்லெஸ்னஸ் ரொம்ப முக்கியம். ஸோ வங்காளத்துல வந்து கோடா டிம்ப அப்படின்னா பெயர் அப்படின்னா குதிரை முட்டையிடாது இல்லையா அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டு இல்லாத ஒன்றுக்காக நாம் அதை வந்து இருக்கதாக எண்ணிக்கொண்டு செயல்படுவது இல்லையா? அதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாது. சமஸ்தத்துல கா புஷ்ப, ஆகாயத்துல தாமரை கிடையாது இல்லையா? மலர்வது கிடையாது. அதனால இது ரெண்டுமே ஒன்று போலதான் அப்படின்னா என்ன அர்த்தம், வாழ்க்கையில வந்து நாம இல்லாத ஒன்றை வந்து எண்ணிக்கொண்டு நாம இருப்பதாக எண்ணிக்கொண்டு அதற்காக நம்முடைய முயற்சிகள் எல்லாம் செய்யறது அப்படின்னா இல்லாத ஒன்று எனப்படுவது ஒரு செயலினுடைய ஸ்திரத்தன்மை பற்றி பேசுறது. ஸோ நாம இந்த இடத்துல இருக்கக்கூடிய பௌதீகத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே நம்ம வந்து உபயோகப்படுத்துறது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் வரைக்கும் தான் நம்முடைய இதுல இருக்கும் இல்லைன்னா அது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிடும் இல்லையா? ஒரு இடத்துல இருந்து தங்கத்தை வந்து இன்னொரு இடத்துக்கு, இன்னைக்கு அதே எக்ஸாம்பிள் தான் அங்க இருந்தது, தங்கத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணும் பொழுது இன்னைக்கு நான் போய் இப்ப கடையில இருக்கக்கூடிய தங்கம் வந்து ஜிஆர்டியே எடுத்துக்கோங்க, ஜிஆர்டில இவ்வளவு கோடி தங்கம் வச்சிருக்காரு. இப்ப நான் போய் ஒரு 10 லட்சம் கொடுத்து தங்கம் வாங்கிட்டு வரேன்னாக்கா அவரிடத்துல அந்த 10 லட்சம் தங்கம் வந்து எங்கிட்ட வந்தாச்சு, இனிமே அவருக்கு அந்த தங்கத்துக்கு உரிமை கிடையாது இல்லையா? அது போல வந்து நம்ம உரிமைகள் என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது. இன்றைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வஸ்து அடுத்தவங்களுக்கு போகக்கூடிய தன்மை கொண்டது. அதனால இது நித்தியமானது, இதுதான் உண்மை, நித்தியமானது என்பது உண்மை என்று எடுத்துக்கொண்டு நாம் வாழ்கின்றோம் இல்லையா? அதுதான் அது போலி அப்படிங்கறத வந்து அது இல்லை என்பதை நாம உண்மையில் கிடையாது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாமே ஒரு ரொட்டேஷன் தான் இந்த இடத்துல, எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. ஸோ மேலும் மகாராஜா ரிஷபதேவரின் ஆட்சியில் மக்கள் அனைத்து நலங்களும் வாய்க்க பெற்றிருந்தனர். அதனால் அவர்கள் எதையும் கேட்டு தேவையற்றவர்களாக இருந்தனர். அதாவது இந்த திருப்தி என்பது இருக்கணும், இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய அந்த மனசு ஒவ்வொருத்தருக்குமே இந்த பிரபஞ்சத்துல வந்து ஒருத்தருக்கோட ஒருத்தருக்கு வந்து அன்பு மட்டும்தான் இருக்குமே ஒழிய பொறாமை என்பது இருக்காது இல்லையா? இதனை தொடர்ந்து அவர்கள் அனைவரும் முழு திருப்தி அடைந்த காரணத்தினால் அவர்கள் எதையுமே விரும்பவில்லை.
இதுவே ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு இயல்பாகும். ஒரு குவாலிஃபைட் கவர்மெண்ட் எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும், அதாவது ஜனங்க திருப்தி கொண்டு இருக்கணும். அந்த ஒரு நிலையை ஆள்பவர்கள் கொண்டு வர வேண்டும். ஓகே, மோசமான ஆட்சியில் மக்கள் அவதியுறும் பொழுது அந்த ஆட்சி கண்டிக்கப்பட வேண்டும். ஆனா நம்ம அதை கண்டிக்கப்படுறதுக்கான அந்த சுச்சுவேஷன்லயுமே நம்ம இல்லை இல்லையா? சோ அன்றைய ஜனநாயக யுகத்தில் எவ்வாறு தம் குடிமக்கள் அனைவரும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அளித்து திருப்தியுடன் வைத்திருந்தார் என்பதற்கான உதாரணம் இங்க வந்து யாரிடத்துல பாக்குறோம், நம்ம ரிஷபதேவர். இதே மாதிரி பிருது மகாராஜ் கூட அதே மாதிரிதான் இருந்தார் இல்லையா? படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? அதாவது ஆன்மீகத்தில் திளைத்திருக்கக்கூடிய ஒரு அரசனால மட்டும்தான் வந்து திருப்தியான ஒரு அரசாங்கத்தை வந்து நடத்த முடியும். இல்லை என்றால் அந்த அரசாங்கம் வந்து எப்பொழுதுமே வந்து பற்றாக்குறை, அப்புறம் வந்து புரட்சி இல்லையா, சண்டை சச்சரவுகள் நிறைந்த ஒரு நிலையில வந்து இருக்கும். நிம்மதியற்ற ஒரு அதாவது ஆட்சியை வந்து அவர்கள் கொடுப்பார்கள். இவ்வாறு அனைவரும் முழுமுதற் கடவுளான மகாராஜா ரிஷபதேவரின் ஆட்சி மிக்க மகிழ்ச்சியுடன் இருந்தனர். ஸோ அப்படிங்கறத வந்து எடுத்துக்காட்டு இல்லையா? இப்போ உலகத்தில் நடந்துட்டு இருக்கு, ட்ரம்ப்னுடைய ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? ஸோ அவ்வளவு டைனமிக்கா இருக்கு. அதாவது எப்போ அந்த ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தப்படும்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கு இப்போ இந்த உலகமே. சா கதாச்சித் அடமானோ பகவான் ருஷபோ பிரம்மவர்த்த கதோ பிரம்மர்ஷி பிரவர ஷபாயா பிரஜானாம் நிஷாமயந்தீனாம் ஆத்மஜான் அவஹிதாந்தமனஹ பிரஷ்ரய பிரணய பரசுயந்திரிதானபி உபசிஷ்யயன் இதி ஹோவாச. ஒரு முறை சரி இவ்வாறு அவருடைய ஆட்சி காலம் நன்முறையில் நடந்தது அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இனிமே அவரும் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்தாச்சு. ஸோ அவர்கள் ஆல்ரெடி வந்து அவர்களுமே பக்தியில வந்து மேன்மையுற்று நல்ல நடத்தையோடு இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா 81 பேர் வந்து பிராமணர்கள் ஆக முடியாது, 9 பேர் வந்து இது என்னது மகாபாகவதர்களாக ஆகியிருக்க முடியாது இல்லையா? மேலும் 10 பேர் வந்து அரசாட்சிக்கு உதவுவதற்காக நல்ல ஒரு அதாவது குணாதிசயங்களோட இல்லையா அந்த அந்த நிலையிலும் இருந்திருக்க முடியாது ரிஷபதேவர். ஸோ இந்த இடத்துல தந்தையினுடைய கடமையை அவர் செவ்வனே செய்தார் என்பதை வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அங்கே கற்றறிந்த அந்தணர்களின் கூட்டத்துல வந்து நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த இடத்துக்கு வந்து செல்கிறார் யாரு? ரிஷபதேவர். பிரம்மாவர்த்தம். சோ மேலும் மன்னரின் அனைத்து புதல்வர்களும் அந்தணர்களின் உபதேசங்களை மிகவும் ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சோ அங்க அந்தணர்கள் வந்து எடுத்துரைச்சிட்டு இருக்காங்க. சோ அங்கே வந்து ரிஷபதேவருடைய பிள்ளைகள் எல்லோருமே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நிறைந்த அந்த கூட்டத்தில் இவன் பொது ஜனங்களும் இருக்காங்க. ரிஷபதேவர் தன் மைந்தர்களுக்கு அவர்கள் ஏற்கனவே நன்னடத்தை பக்தியும் நற்குணமும் உடையவர்களாக இருந்த பொழுதிலும் நல்லுரைகளை உபதேசித்தார். பிறகு இவர் வந்து உபதேசிக்கிறார். அந்த உபதேசம் தான் அடுத்த சாப்டர். மறக்காம யாரும் வந்து அதாவது அந்த சாப்டர் மிஸ் பண்ணிடாதீங்கோ. ஏன்னா நிறைய உபதேசங்கள். ஓகே, வெரி இம்பார்ட்டன்ட் சாப்டர். பகவதத்திலேயே வந்து 5வது காண்டத்துல 5th சாப்டர் தான். எதிர்காலத்தில் அவர்கள் இவ்வுலகினை நல்ல முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் என கருதிய அவர் பின்வருமாறு கூறியுள்ளார் அப்படின்னா அடுத்த சாப்டர்ல அது கண்டினியூ ஆகும். பகவான் ரிஷபதேவர் தன் மைந்தருக்கு அளித்த உபதேசமானது முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த உலகில் அமைதியுடன் வாழ விரும்பும் ஒருவனுக்கு மதிப்பு மிக்கவையாகும் இல்லையா? இப்போ நம்ம ஒரு குப்பை மேட்டுல ஒரு வைரக்கல்ல பார்த்தா எப்படி இருக்கும்? பிரகாசமா தெரியும் இல்லையா? அப்போ குப்பையே நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மன நிலையை வந்து நம்மளால வளர்த்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட மனநிலை இருந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்துல நாம அமைதியாக வாழ முடியும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள், இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் இதை விட மோசமாக தான் இருக்கும். நல்ல நிலையை வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஓகே, அதனால இருக்கிறத வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கிறக்கூடிய அந்த பக்குவம் இருந்தாலே ஒரு செயல்ல வந்து எது நல்ல பாகம் என்பதை வந்து அறிந்து அதை வந்து நாம மனசுல வந்து ஸ்திரப்படுத்தி அப்படிப்பட்ட செயல்கள்ல நாம் ஈடுபடுறதுக்கான அந்த ஒரு நிலைக்கு நாம போக முடியும். இல்லைன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய குப்பை போன்ற இந்த அழுக்குகள்ல தான் போய் நாம வந்து விழுவோம். அழுக்குல விழுந்தா ஆட்டோமேட்டிக்கலி நாம கலங்கப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும் பொழுது மீண்டும் நன்னிலை அடைவது என்பது சாத்தியக்கூறு அல்ல. அதுக்காக தான் அந்த போக்கஸ் வைக்கணும்னு சொல்லப்படுறது. அடுத்து வரும் அத்தியாயத்தில் பகவான் ரிஷபதேவர் தன் மைந்தர்களுக்கு மதிப்புமிக்க உபதேசங்களை
முறையே அருள்கிறார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 4ஆம் அத்தியாயமான முழுமுதற் கடவுளான ரிஷபதேவரின் குணநலன்கள் என்ற பகுதிக்கு பக்தி வேதாந்தர் ஸ்ரீல பிரபுபாதருடைய பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. அத்தியாயம் 5. பகவான் ரிஷபதேவர் தன் மைந்தர்களுக்கு அருளிய உபதேசங்கள். நான் முன்னுரை படிச்சு இந்த சம்மரி மட்டும் சொல்றேன். நாளைக்கு நம்ம ஸ்லோகத்துக்கு போகலாம். ஓகே, இந்த அத்தியாயத்தில் பாகவத தர்மம். ஸோ 2 விதமான தர்மங்கள் உண்டு. ஒன்று வந்து பாகவத விதி, இன்னொன்று வந்து நாரத பஞ்சராத்திர விதி. ஸோ பாகவத விதி தான் நாம் நிறையவே பின்பற்றக்கூடியது இல்லையா? ஸோ பாகவத விதி என்பது வாழ்க்கையில ஒருத்தர் வந்து எவ்வாறு தன்னுடைய செயல்களை பக்குவப்படுத்தி கொள்ளணும் பக்தி தொண்டின் மூலியமாக என்று எடுத்துரைக்கிறது தான் வந்து பாகவத விதி. நாரத பஞ்சராத்திர விதி வந்து கோயில் வழிபாட்டு முறைகளை பற்றி எடுத்துரைக்கிறது. பக்தி தொண்டிற்கான சமய அறநெறிகளை பற்றி விளக்கப்பட்டிருக்கிறது. ஆனா பாகவத விதி இருந்தாதான் நாம இறைவனை உணர்ந்தறிந்து நாரத பஞ்சராத்திர விதிகளையுமே நம்ம பின்பற்ற முடியும். வெறுமனே வந்து நாரத பஞ்சராத்திர விதிகளை மட்டும் நம்ம பின்பற்றினா இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்திக்காம அது வெறுமனே வந்து மந்திர உச்சாடனமாக அதுக்கான பலன்களும் உண்டு. ஆனா நம்ம பாகவத விதியோடு செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் வந்து பன்மடங்காக இருக்கும். அப்படின்னா நற்பலன்கள், அந்த நற்பலன்கள் என்பது இந்த ஜீவனுடைய அதாவது பரகதி நிலை என்பதை பற்றி யோசிக்கக்கூடிய ஒன்று. ஓகே, இந்த அத்தியாயத்தில் பொருளாதார முன்னேற்றம் கிடையாது. பொருளாதார முன்னேற்றத்தை பத்தி நம்ம எங்கேயுமே வேண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. பகவான் நமக்கு வந்து என்ன கொடுத்திருந்தாலும் பக்தி கொள்ளும் போது நமக்கு உணவும் கண்டிப்பா கொடுப்பார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும் இல்லையா? எப்பவுமே பொருளாதார முன்னேற்றத்திற்காக நம்ம அலையவே கூடாது. என்ன கிடைக்கிறதோ அதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய மனசு இருக்கணும் நம்ம. ஓகே, சமய அறநெறிகளை பற்றி விளக்கப்பட்டிருக்கிறது. இவை வீடு பேறு அடைதல் மற்றும் மண்ணுலக துன்பங்களை நீக்குதல் என்பவற்றுக்கான சமய அறநெறிகளை காட்டிலும் உயர்ந்தவை ஆகும். அப்படின்னா ஒன்று மோட்சம், இல்லைன்னா இந்த உலகத்துல வாழும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து நம்ம வந்து இந்த சமய அறநிலை அதாவது ரிலீஜியஸ் பிரின்சிபல்ல வந்து பின்பற்றோம் இல்லையா, அதையும் தாண்டியது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்க கருத்து, நம்ம ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு வந்து ஒன்று பௌதிக லாபம் அதுவும் கிடையாது இல்லையா? பௌதிக லாபம் நம்மள பந்தப்படுத்தும், மீண்டும் இந்த இடத்துக்கு வர வைக்கும். 2வது ஓகே மோட்சமா, மோட்சத்தினக்கூடிய மோட்சம் அடையத்துக்காக செய்யக்கூடியதா, அதுவுமே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதையும் தாண்டி எப்பொழுதும் எங்கே இருந்தாலும் பகவானுக்கு தொண்டு. நான் தனம் நான் ஜனம் நான் சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமயே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்திர் ஹைத்துகி துவயி இல்லையா? அதாவது அதையும் தாண்டி உத்தம பக்தியை செலுத்தக்கூடிய நிலை பற்றி சொல்லப்படுவது. பகவானுடன் நமக்கு இருக்கும் உறவினை மீண்டும் நிலை நிறுத்துவதற்குரிய மனித வாழ்க்கை சம்பந்தத்தை பற்றி பேசுறது. ஓகே, இதன் அடிப்படையிலே அனைத்து தத்துவங்களும் துறவு நெறிகளும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதாவது ப்ராசஸ், பக்தி ப்ராசஸ். ஓகே, அது அபிதயா. இதன் விளைவாக அவன் ஆன்மீக நிலையில் அமர்த்தப்படுகின்றான். இது பிரயோஜன். ஓகே, 3 விஷயங்கள் சொல்லியாச்சு. அந்நிறைவினை எய்துதற்கு ஒரு பக்தனை சார்ந்து, அதாவது ஆன்மீக குரு அவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும். பின்னர் வீடு பேற்றுக்கான கதவு தானாகவே திறக்கும். வீடு பேரு பகவான் வந்து சுலபத்துல கொடுத்துருவார். ஆனா அவருடைய அதாவது பிரேம பக்தியை மட்டும்தான் பகவான் வந்து அவர் நம்மளை நிறைய சோதிச்சு கொடுப்பார். பெண்களிடத்தும் புலனுகர்ச்சியிடத்திலும் பற்றுடையவன் படிப்படியாக உலக உணர்வில் சிக்குண்டு பிறப்பு இறப்பு பிணி மூப்பு என்னும் துன்பங்களில் கிடந்து குழகின்றான். ஆனால் அதை விடுத்துட்டு நம்ம வந்து இப்படி பௌதிகத்துல போனோம்னா மோகம் இல்லையா, தவறான இதெல்லாமே போகும்பொழுது நம்ம மீண்டும் இந்த இடத்துல பிறப்போம், பிறந்தால் இறப்பு உண்டு, இடைப்பட்ட காலத்துல நமக்கு வயோதிகம் உண்டு, பிணியும் உண்டு. அதை தவிர்க்கவே முடியாது. தனது குழந்தைகள் மற்றும் குடும்பத்தின் மீது பற்றின்று பொதுமக்கள் அனைவரின் நலனுக்காக உழைப்பவர்களே மகாத்மாக்கள். ஆனா நமக்கு அந்த மகாத்மா அளவுக்கு மனசு இல்லைன்னாலும் நம்ம யாரையுமே துன்புறுத்தாம இருக்கக்கூடிய அத்தகைய ஒரு பக்குவத்தை நமக்கு வளர்த்துக்கணும் இல்லையா? வார்த்தைகளாலோ உடலாலோ வார்த்தைகளாலோ இல்லை வந்து ஒரு அதாவது செயல்களாலோ நம்ம யாருக்குமே வந்து கஷ்டத்தை கொடுக்க கூடாது. புலனுணர்ச்சிக்காக பாவ புண்ணிய செயல்களில் ஈடுபடுபவனால் ஆத்மாவின் நோக்கம் என்னவென்பதை அறிய இயலாது. 100% ரொம்ப அழகான வார்த்தைகள் இது இல்லையா? நம்முடைய சுயநலத்திற்காக நாம் எந்த காரியத்தை ஆற்றுகின்றோமோ அடுத்தவர்களுடைய வலியும் வேதனையுமே நாம கண்டிப்பாக எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? ஸோ அதாவது இந்த ஆத்மாவுடைய நோக்கம் என்பது
அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது தான் இல்லையா. அவன் உடல் தளத்திலிருந்து செயல்படும் பொழுது அவனே ஒரு ஆத்மா, இன்னொருத்தரும் அதே ஆத்மா தான் அப்படின்ற புரிஞ்சிக்காத அந்த பக்குவத்துல இருக்கும் பொழுது அவன் தன்னுடைய அதாவது புலன் திருப்திக்காக, ஆத்ம திருப்தி கிடையாது அது அந்த இடத்துல. ஆத்மா இந்த மாதிரியான திருப்திகளை ஏற்றுக்கொள்றதே கிடையாது. ஆத்மா வந்து தூய்மையானது, நித்தியமானது, பழமையானது இல்லையா, தொன்று தொட்டு இருப்பது இல்லையா. சோ அப்படி இருக்கும் பொழுது ஆத்மாவுக்கு இருக்கே தேவையானது என்னது? பக்தி தான். அதுதான் அதுக்கு உணவே. அதை விடுத்துட்டு நம்ம வந்து ஆத்ம நிலையை புரிஞ்சுக்காம வெறுமனே இந்த உடல் நிலையில இருந்து நாம வந்து நம்முடைய காரியங்களை ஆற்றும் பொழுது இல்லையா, இந்த நாவிற்கு அடிமை, கண்களுக்கு அடிமை, காதுகளுக்கு அடிமை, கைகளுடைய செயல்களுக்கு அடிமை இல்லையா, கால்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடியதுக்கு அதுக்கான அடிமை, இப்படி கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் எல்லாவற்றிலுமே நாம் என்ன பண்றோம்? பக்குவமற்ற முறையில் செயலாற்றுகின்றோம் இல்லையா. சோ ஆனா உண்மையிலே ஆத்மாவுக்கு என்ன தேவைன்றது அந்த ஜீவன் வந்து தேடுவதில்லை. அவனுடைய ஆத்மாவுக்கு தேவையானதே அவன் தேடாத பொழுது அடுத்த ஆத்மாவை பத்தி அவன் என்ன நினைக்க போறான்? அடுத்தவங்களுக்கும் துன்பத்தை மட்டும்தான் கொடுப்பான் இல்லையா. சோ இது போனால் ஆத்மாவின் நோக்கம் என்பதை அறிய இயலாது. ஆகையினால் அவன் ஒரு உயர்ந்த பக்தனை அணுகி அவனை தன் ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ குருவிடத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்கப்பெறும். அவனது தொடர்பின் மூலமாக ஒருவனால் வாழ்க்கையின் நோக்கத்தினை அறிந்து கொள்ள முடியும். சோ வாட் இஸ் த அல்டிமேட் கோல் ஆஃப் த லைஃப், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது போன்ற ஆன்மீக குருவின் உபதேசத்தின் கீழ் ஒருவன் பகவானுக்குரிய பக்தி தொண்டு உலக பொருட்கள் மீது பற்றின்மை, துன்பம் மற்றும் கவலை போன்றவற்றை தாங்கிக் கொள்ளும் திறன் முதலியவற்றை அடைகின்றான் இல்லையா. ஒருத்தர் குருவினுடைய உபதேசத்தை பெற்றால் இந்த இக உலகத்துல இருக்கக்கூடிய துன்பங்கள் இப்படித்தான் என்பதை ஏற்றுக்கொள்ளும் அக்செப்டன்ஸ் இல்லையா, அந்த ஒரு மனப்பக்குவம் வரும். மேலும் இறைவனுடைய பக்தி தொண்டுல வந்து முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொள்வான் இல்லையா. சோ பின்னர் அவனிடத்தில் வந்து அவன் அனைத்து உயிரிழத்துமே சமநோக்கு இல்லையா. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி இல்லையா. அந்த சமநோக்கோட பார்க்கக்கூடிய அந்த ஒரு பண்பு, எல்லா ஜீவன்களும் ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த உணர்வு வரும். உன்னத மெய்யுணர்வு, அதாவது மேல்மையான அந்த இறை உணர்வு பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வனுடையவனாக ஆகிறான். அப்படிப்பட்டவன் தான் இந்த பாகவதத்தை கேட்கும் பொழுது மேலும் மேலும் இறைவனுடைய பக்தி தொண்டுல வந்து உணர்தலை வந்து பெறுகின்றான் இல்லையா. கிருஷ்ணரின் திருப்திக்காக உழைப்பின் மூலம் ஒரு மனைவி, மக்கள் மற்றும் குடும்பத்தின் மீது உள்ள பற்றிலிருந்து விடுதலை பெறுகிறான். அப்படின்னா பற்றுதல் என்றது என்னன்னாக்கா, எப்ப நமக்கு அது பந்தத்தை ஏற்படுத்துறதோ அதுதான் பற்றுதல். அந்த பந்தம் என்பது எதனால வருகிறது? எதிர்பார்ப்புகளால் வருகிறது. நாம ஆற்றக்கூடியது தொண்டு அப்படின்னா நினைச்சோம்னா எதிர்பார்ப்பு இருக்காது இல்லை. இறைவனுடைய தொண்டு நம்முடைய குடும்பத்தை பார்க்கறது, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தொண்டு நம்முடைய பிள்ளைகளை நல்ல விதத்துல எடுத்துட்டு வர்றது. அப்படிங்கிற பாவத்தோட நம்ம குடும்பத்தை நம்ம காத்தோம் என்றால் குடும்ப நபர்களிடத்துல இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே நமக்கு இருக்காது. அப்போ எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நிலைதான் பற்றின்மை. ஓகே, அந்த நிலையில இருக்கும் பொழுது நம்ம வந்து பக்தியில வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா. பற்றுதல் இருந்தா பற்றுதல் மீது மட்டும்தான் நம்ம போக்கஸ் பண்ணணும். பக்தி என்பது வரவே வராது. ஓகே, அவன் காலத்தை வீணாக கழிக்க விரும்புவதே கிடையாது இல்லையா. ஏதாவது ஒண்ணு பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டுட்டே இருக்கணும்னு நினைப்பான். இவ்வழியே ஒருவன் தன்னுணர்வு பெறுகிறான் இல்லையா. சோ அதாவது அப்போது அவன் ஆத்ம உணர்வை வந்து அடைகின்றான். ஆன்மீக ஞானத்தில் வளர்ச்சி பெற்றவன் பிறரை பௌதீக செயல்களில் ஈடுபடுத்த மாட்டான். சோ அதாவது பௌதீக செயல்களை ஈடுபடுத்த மாட்டான்னா எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய பௌதீக செயல்களில் ஈடுபடுத்த மாட்டான். சோ இங்கே இதுக்கு உதாரணம் நம்ம கிருஷ்ணரே நம்ம எடுத்துக்கலாம். அர்ஜுனர் அவரை வந்து எழுந்து போர் புரிதான் சொன்னார். அது பௌதீக செயல் தான். உயிர்கள் கொள்வதுமே பௌதீக செயல்கள் தான். பாவம் வரும், புண்ணியம் வரும், எல்லாமே அவருக்கு தெரியும் இல்லையா. ஆனாலும் பகவான் என்ன சொன்னார்? எழுந்துரு அர்ஜுனா, போர் புரின்னு தான் சொன்னார். அப்படின்னா எவ்வாறு போர் புரிய சொன்னார் இல்லையா. அதாவது எத் கரோஷி எத் அஸ்னாஷி எத் ஜுஹோஷி ததாஷி எத் இல்லையா. அதாவது நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, எதையெல்லாம் வந்து நீ வந்து படைக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் மேற்கொள்கின்றாயோ, எதையெல்லாம் உண்கின்றாயோ அவை அனைத்துமே எனக்கு அர்ப்பணமாக செய் அப்படின்னு தான் சொன்னார் பகவான் இல்லையா. அப்படின்னா அதனுடைய விளைவுகளை வந்து நீ எதிர்பார்க்காதே, அவுட்கம்ஸ் வந்து எதிர்பார்க்க கூடாது இல்லையா. நான் ஒரு காரியத்தை பண்றேன், இப்ப நான் ஒரு பிசினஸ் நடத்துறேன்னா அதை மூலதனம் போட்டு பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கணும்ன்ற மனப்பக்குவத்தோடு பார்க்கும் பொழுது தட் இஸ் ஃபைன். ஆனா அப்படி இல்லாம நான் இவ்வளவு லட்சங்கள் போடும்போது எனக்கு இத்தனை லட்சம் லாபம் வரணும்னு நினைச்சுட்டு மட்டும் நான் செய்தேன்னா அந்த பணம் எந்த மாதிரி விதத்துல நீ வந்து அடைய பெறுகிறாயோ அதனுடைய புண்ணியமும் பாவமும் நாம் அனுபவிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். இப்ப தவறான வழியில போய் ஒரு சம்பாத்தியத்தை மேற்கொண்டால் அந்த பாவத்தை நாம் அனுபவிக்கத்தான் வேண்டும் இல்லையா. பணம் வந்தது மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா. குடும்பம் கூட வந்து அப்பா நிறைய சம்பாதிச்சுட்டு வந்தாருன்ற ஒரு இது மட்டும்தான் இருக்கும். ஆனா உண்மையிலேயே அந்த பாவத்தை மொத்தமே அந்த அப்பா தான் அனுபவிக்க போறார்
பிள்ளைகளோ பெண்ணோ அந்த மனைவியோ அனுபவிக்க போறது கிடையாது. ஓகே, பாவத்தினுடைய சுமை அந்த அந்த நபர் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? புண்ணியங்கள் அவருடைய 50% குடும்பத்துக்கு போயிடும். ஸோ அங்கேயுமே வந்து அதாவது அப்பாவா இருக்கிற ஸ்தானத்துக்கு வந்து நிறையவே நஷ்டம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ ஸோ பாவத்தை அவர் மட்டும் தான் சுமக்கணும், புண்ணியத்தினுடைய பாகத்தை வந்து குடும்பத்துக்கு பகிர்ந்து கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதெல்லாமே நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் பக்தி தொண்டின் உபதேசங்களால் ஒருவனை மீட்க முடியாதவன் ஆன்மீக குருவோ தந்தையாகவோ தாயாகவோ தேவனாகவோ அல்லது கவனமாகவோ கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பக்தி தொண்டின் உபதேசங்களை ஒருவனை மீட்க முடியாதவன், இது வந்து ஐடியல் சொல்யூஷன், இது எல்லாராலுமே பின்பற்ற முடியாது. அப்படிலாம் நம்ம சொன்னோம்னா நம்மள வந்து சண்டைக்கே வந்துருவாங்க, இது என்ன சொல்றீங்க நீங்கன்ட்டு இல்லையா? இவங்க எல்லாருமே அதாவது ஒரு இடத்துல அஜ்ஞானம் எனக்கூடிய அந்த செயல்ல வந்து எவ்வளவு அவன் வந்து ஆன்மீக தளத்தில் வளர்ச்சி பெறாமல் இல்லையா, பௌதீக செயலில் எப்பொழுதுமே பௌதீக எண்ணத்தோடு பௌதீக லாபத்திற்காக ஆற்றுகின்றான் இல்லையா? அப்படிப்பட்டவன் வந்து ஏன் குருவாக ஆகக்கூடாது, ஏன் தந்தையாக ஆகக்கூடாது, ஏன் தாயாக ஆகக்கூடாது, ஏன் தேவனாக ஆகக்கூடாது, ஏன் கணவனாக ஆகக்கூடாதுன்னா அவர்கள் ஆல்ரெடி வந்து மூழ்கி போயிருக்காங்க இல்லையா? இது எப்படின்னா ஒரு குருடன் வந்து இன்னொரு குருடனுக்கு வழிகாட்டுற மாதிரி இல்லையா? சோ அது கண்டிப்பா முடியாது. கண்ணு தெரிஞ்சிருக்கிறவனாலதான் குருடனை வந்து வழிகாட்ட முடியும். கண் இல்லாதவனை வந்து இன்னொரு கண் இல்லாதவன் வழிகாட்டினா எப்படி இருக்கும்? 2 பேரும் எங்க போய் விழுவாங்க? பாதாளத்துலதான் போய் விழுவாங்க இல்லையா? சோ இவன் ஆல்ரெடி வந்து பாதாளத்துல விழுந்தாச்சு. ஆத்ம ஞானம், தெய்வ பக்தி இதெல்லாம் இல்லாதவங்க வந்து குடும்ப வாழ்க்கையில வந்து ஈடுபடும் போது என்ன ஆகுதுனாக்கா, அந்த குடும்பத்தை மேலும் மேலும் என்ன பண்றோம்? பாவக்கடல்ல வந்து உழறக்கூடிய அந்த நிலையில தள்ளி விட்டுறோம். அதை வந்து உணராமலே நாம செய்கின்றோம். அதற்காகத்தான் இது சொல்லப்பட்டிருக்கு. ஏன் ஸ்ரீல பிரபுபாதர் இப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. உள் கருத்து இதுதான். ஸோ நிறைய இடங்கள்ல டைரக்ட் மீனிங் கிடையாது. ஓகே, சில இடங்கள் எல்லாம் நம்ம வந்து டைரக்டா தெரிஞ்சுப்போம். சில இடங்கள் எல்லாமே உள்ள அர்த்தத்தை வந்து நாம இவ்வளவு ஆண்டுகள் படிச்சதை வச்சு நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சோ பக்தி இல்லாத நிலையில் தான் ஆற்றக்கூடிய செயல்கள் பக்குவமற்றது என்பதை ஒருத்தன் கண்டிப்பாக உணர வேண்டும். பக்குவமற்று செய்யக்கூடிய அந்த செயல்கள்ல வந்து பாவங்கள் புண்ணியங்கள் என்பது கண்டிப்பாக இருக்கும். சோ அப்படிப்பட்ட நபர் இன்னொரு நபருக்கு வந்து நீ இதை செய்யன்னு அவன் கைட் பண்ணா எப்படி இருக்கும்? இவனும் ஒரு பங்கு பாவம் பண்ணிட்டு இருக்கான், அவனையும் பல பங்கு பாவத்தை செய்ய வைக்கிறான். இப்போ ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா? ஏமாற்ற ஒரு பினாமி கம்பெனி இருக்கு. அந்த பினாமி கம்பெனி என்ன பண்ணுது? வந்து எல்லாருமே மோசம் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுது இல்லையா? சோ அங்க செய்யக்கூடிய அந்த தொழிலாளி கூட என்ன பார்ப்பான்? பார்த்துட்டே இருப்பான், நம்ம எஜமானர் எந்த விதத்துல வந்து சம்பாதிக்கிறாருன்னு பார்ப்பாரு இல்லையா? அவனுமே அந்த வாயடிச்சுதான் சம்பாதிச்சான். அவன்கிட்ட நாம வாயடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவனுமே வந்து கணக்கு வழக்குல வந்து லூட்டி பண்ணிட்டு ஒரு நாள் எஸ்கேப் ஆயிடுவான். இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒன்றுதான், நடந்தும் இருக்கிறது இல்லையா? சோ அதனாலதான் இப்படிப்பட்டவன் வந்து அவன் இன்னும் பாவத்தை செய்யறதுக்கான வழியை வந்து நாம என்ன பண்றோம்? வழிகாட்டுறோம். அதுக்குதான் வந்து இந்த ரோல்ஸ், இந்த மாதிரியான நிலைகள் நம்ம திருமணமே வேண்டாம், தந்தையாகி இன்னொரு குடும்பத்தை நம்ம வந்து ஏற்படுத்தி அந்த குடும்பத்தையுமே நம்ம வந்து பாவத்தை செய்யறதுக்கான வாழ்க்கையை தான் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம் இல்லையா? கணவனாகி அந்த மனைவியை வந்து ஒரு பக்தி பாதையில எடுத்துட்டு போய் அவளை வந்து மோட்சத்திற்கான மார்க்கத்துக்கு அனுப்ப வேண்டியது கணவனுடைய கடமை இல்லையா? அந்த செயலை செய்ய முடியாது. இவனும் நரகத்துக்கு போறான், அந்த பெண்ணையுமே நரகத்துக்கு தான் அனுப்புவான் அப்படிங்கிறதுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். தனது 100 மைந்தர்களுக்கு உபதேசத்தின் மூலம் பகவான் ரிஷபதேவர் தங்கள் மூத்த சகோதரன் பரதனை தங்கள் வழிகாட்டியாகவும் தலைவனாகவும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். சோ தந்தை இட்டிருக்கக்கூடிய கட்டளை இல்லையா? அனைத்து உயிர்களிலும் அந்தணர்கள் சிறந்தவர்கள், அவரினும் மேலாக வைணவர்கள் சிறந்த நிலை இல்லையா? மோர் தென் பிராமணா இஸ் வைஷ்ணவா. ஒரு வைணவனுக்கு செய்யும் சேவை முழுமுதற் கடவுளுக்கு செய்வதாகும் இல்லையா? இவ்வாறு சுகதேவ கோஸ்வாமி பரத மகாராஜன் குணநலங்களை கூறுவதோடு பொதுமக்களின் உபதேசத்திற்காக பகவான் ரிஷபதேவரால் செய்யப்பட்ட வேள்வியை பற்றியுமே விளக்குகிறார் இந்த அத்தியாயத்துல. ஓகே, வஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபிய வச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.